वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथामग्र्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरोः श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं जाग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सगगणललिता श्रीविशाखान्वितांश्च ये कृष्णकरुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधाकान्ता नमोऽस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्गीताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमः ओं विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्गिति नामिने। नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा माताजी। हरे कृष्णा माताजी, थैंक यू माताजी। हरे कृष्णा எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரபுஜி எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு ஏகாதசி நம்ம இன்னைக்கு பார்க்க போறது 16th சாப்டர். இன்னைக்கு செஷனுக்கு போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய இஸ்கான் பெங்களூரு ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டைட்டிஸை நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு இன்னைக்கான செஷனை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு பார்க்க போற சாப்டர் வந்து 16th சாப்டர். அது என்ன அப்படின்னா தெய்வ அசுர விபாக யோகம். சரியா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தெய்வீக இயற்கை குணங்கள் எப்படி இருக்கும், அப்புறம் அசுர குணங்கள் எப்படி இருக்கும், அதுதான் நம்ம இந்த சாப்டர்ல நம்ம பார்க்க போறோம். தெய்வீக இயற்கை குணங்கள் என்னென்னு பகவான் லிஸ்ட் அவுட் பண்ணுவாங்க. அது ஒரு 20 குணங்கள். இதெல்லாம் வந்து தெய்வீகமான குணங்கள், நல்லோர்கள் பின்பற்றக்கூடிய குணங்கள். அப்புறம் ஒரு 6 குணங்கள் வந்து அசுர குணங்கள் பகவான் சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இந்த தெய்வீக குணங்களை முதல்ல 2 ஸ்லோகால சொல்லிட்டு விட்டுருவாங்க. ஏன்னா அது அது அந்த குணங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம், அந்த குணங்களை ஒரு உயிர்வாழியானவன் ஃபாலோ பண்ணான் அப்படின்னாலே அவன் பாவமற்றவனா இருப்பான், நிச்சயமா பகவானுக்கு பிரியமானவனா இருப்பான். ஃபைனல் அவனுக்கு டெஸ்டினேஷன்ங்கிறது என்ன அப்படின்னா முக்திங்கிறது கிடைச்சிடும். இதுவே இந்த 6 குணங்கள் அசுர குணங்கள் சொன்னாங்களா, அந்த அசுர குணங்கள் வந்து அவங்க அந்த அசுர குணங்களை வச்சுட்டு இருக்கவங்களோட ஆட்டிடியூட் எப்படி இருக்கும், அவங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்கும், அப்புறம் அவங்களோட முடிவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஃபுல்லா விளக்கமா இந்த சாப்டர் பூரா சொல்லியிருப்பாங்க. முடிவு எங்கதான் இருக்கும் அப்படின்னா ரொம்ப பாழ்நரக குழிக்குள்ள அவங்களே கொண்டு போய் அழைத்திடுவாங்க. அசுர குணங்கள் மிகுந்து இருக்கிறவங்களை வந்து, ஏன்னா அவங்க விரும்புறதே அங்க போகணுங்கிறதுனாலதான் அப்படின்னு சொல்லிட்டு பகவானே என்ன செஞ்சிடறாங்க, கொண்டு போய் நரக குழிக்குள்ள அழைத்திடுவாங்க. அது நானே தள்ளுகிறேன் அப்படின்னு பகவான் இந்த இடத்துல ப்ரெடிக்ட் சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த சாப்டர் வந்து ஜஸ்ட் ஒரு வேர்டு, சின்னதா ஒரு வேர்டு நம்ம இதை ரெப்ரசென்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சோன்னு வச்சுக்கோங்களேன். டிஓஜி டாக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சாப்டர் என்ன அப்படின்னா டிஓஜி. டி வந்து எதை ரெப்ரசென்ட் பண்ணுதுன்னா டிவைன் அண்ட் டெமானிக், அது தெய்வ
அப்புறம் அசுர இயல்புகள். ஓகேவா? டி வந்து டிவைன் அண்ட் டெமானிக். ஓ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒப்பீனியன். அந்த டீமன்னா அசுரர்கள். அந்த அசுர குணங்களை யாரெல்லாம் வச்சிருக்கோமோ அவங்கள வந்து அசுரர்கள்னு சொல்லுவாங்க. அந்த டீமன்ஸோட ஒப்பீனியன் அண்ட் அவுட்லுக் அதை பத்தி இந்த சாப்டர் சொல்லுது. அவங்களோட டெஸ்டினேஷன் என்ன அப்படின்னா ஜி, அதாவது கேட் த ஹெல், நரகத்தோட வாசல். நரகத்தோட வாசல் மொத்தம் எத்தனை அப்படின்னா 3 விதமான வாசல்கள். அதுவும் பகவான் சொல்லுவாங்க. அந்த 3 வாசல்கள் வழியாவும் திறந்துட்டு அவங்க அந்த நரகத்துக்கு போறாங்க. ஹரே கிருஷ்ணா. இதை நம்ம இந்த சாப்டரை ஃபுல்லா படிப்போம். மாதாஜி ஹரே கிருஷ்ணா. சிவகா மாதாஜி ஸ்லைடு மூவ் ஆல. ஹரே கிருஷ்ணா. நான் பேசுறது கேக்குதா? ஹரே கிருஷ்ணா. கேக்குது மேம் மாதாஜி. மாதாஜி. ஓகே, சிவகா மாதாஜி ஸ்கிரீன் மூவ் ஆகல. சிவகாமி மாதாஜி வந்து இதுல இருக்காங்க, அன்மியூட்ல இருக்காங்க மாதாஜி, மியூட்ல இருக்காங்க. அவங்க பேசுனா கேட்காது நமக்கு. சிவகா மாதாஜி அன்மியூட் பண்ணி பேசுங்க. எஸ் மாதாஜி ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 15 நேற்று நம்ம 15th சாப்டர்ல என்னென்ன பார்த்தோங்கிறது அதோட சுருக்கம் தான் இது. பகவான் இது ஃபுல்லாவே பகவான் வச்ச ஸ்லோகாஸ் தான். எல்லாமே வந்து பகவான் அவங்க சொல்ற வெர்சஸ் தான் நம்ம பார்த்தோம். அதுல பற்றற்ற, அதாவது இந்த பௌதிக உலகத்துக்கு மேல பற்று இல்லாம பகவான் கிட்ட சரணடைதல் அப்படிங்கிறது, அது மூலமா என்னென்னலாம் நம்ம சாதிக்க முடியும். அடுத்தது ஜட உலகத்திலிருந்து ஆன்மீக உலகத்திற்கு எப்படி செல்றாங்க, ஆன்மீக உலகம் எப்படி இருக்கும், சுய பிரகாசம் உடையதா இருக்கும். பகவான் தான் அதை வந்து ஃபுல்லா வந்து பிரகாசப்படுத்தி இருப்பாங்க. ஸோ இங்க இருந்து ஆன்மீக உலகத்துக்கு அவங்க எப்படி செல்றாங்க, அவங்க டிரான்ஸ்டென்டல் பாடி அது எப்படி போகுது நம்ம பார்த்தோம்ல, ஒரு எக்ஸாம்பிளோட கூட பார்த்தோம்ல. ஒரு காற்றானது நறுமணத்தை தாங்கி செல்வது போல இந்த ஆன்மாங்கிறது என்ன, ஒரு ஸ்தூல உடல், உணர்வை தூக்கி சாரி சூட்சும உடல், அந்த உணர்வையும் தன்னோட சுமந்துக்கிட்டு போகுது. அடுத்தது இந்த உலகில் நமது பராமரிப்பாளர் யாரு அப்படின்னா பகவான். அந்த பகவானோட நிலைமை என்ன அப்படிங்கறது வந்து, அதாவது ஒரு நிலைங்கிறது வந்து 3 விதமான நிலைகள் இருக்குது. ஒண்ணு வந்து தோன்றாத அருவ பிரம்மம் அப்படி உணர்றது, அடுத்தது பரமாத்மா ரியலைசேஷன், அடுத்தது பகவான் கிருஷ்ணர் அப்படிங்கிற ரியலைசேஷன். சோ இந்த உலகத்துல இருக்கும் போதே நம்மளால எப்படி இருக்க முடியும், இந்த 3 நிலைகளையும் கடந்து பகவானை நம்மளால நினைச்சு பார்க்க முடியும். அடுத்தது வேதாந்தங்கள் மற்றும் வேதங்களின் சுருக்கம். அது இது எல்லாமே யாருக்கு தெரியும், யாரால தொகுக்கப்பட்டது, யாரால அது எல்லாம், யாரை பத்தி அது புகழுது அப்படின்னு பார்த்தா பகவானை பத்தி. இந்த எல்லா விஷயங்களும் நம்ம நேத்தி சாப்டர்ல பார்த்தோம், 15th சாப்டர்ல. இன்னைக்கு 16ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தெய்வ மற்றும் அசுர சுவாவங்கள். சுபாவம்னு சொல்லுவோம்ல, அதுதான் குணங்கள். ஓகேவா? தெய்வ மற்றும் அசுர குணங்கள். அதுல வந்து ஃபர்ஸ்ட் 1 to 6 அதுல வந்து என்னென்ன குணங்கள்ங்கிறத பகவான் விவரமா சொல்லிடுறாங்க. அசுரகுணம் 6 பத்தியும் கிட்டத்தட்ட 10 ஸ்லோகால சொல்லியிருப்பாங்க. அசுரகுணங்கள் என்னென்னலாம் பண்ணும், அசுரனா இருக்கக்கூடிய அவனோட செயல்பாடுகள் எப்படி இருக்கும், அவனோட முடிவு என்னங்கிறது. அசுர சுபாவங்களின் விளைவுகள் மற்றும் முன்னேற்றம் அல்லது கீழ் செல்லுதல், இதெல்லாம் வந்து 19ல இருந்து 24 ஸ்லோகம் வரைக்கும் பகவான் சொல்லியிருப்பாங்க. இது ஸ்லோகா இருக்கு. நெக்ஸ்ட் போயிடுங்க. யாரும் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே முழுமுதற் கடவுள் கூறினார், அச்சமின்மை தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், தவம், எளிமை, அகிம்சை, வாய்மை, கோபத்தில் விடுபட்ட தன்மை, துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீதும் கருணை, பேராசிரியந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகிய தெரியல ஸ்கிரீன் தெரியும். எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆகிய அனைத்தும் வந்து என்ன அப்படின்னா தெய்வீக குணங்கள். பகவான் ஒரு 20 குணங்கள் அந்த இடத்துல லிஸ்ட் அவுட் பண்றாங்க. அர்ஜுனன் கேட்கறதுக்கு பகவான் சொல்றது விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த குணங்கள்ல நல்ல குணங்கள், தெய்வீக இயற்கை குணங்கள். இதெல்லாம் என்னென்னு சொல்றாங்க பாருங்க. அச்சமின்மை, தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல். ஓகேவா? இது வந்து நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, யாருக்கெல்லாம் இந்த மாதிரி குணங்கள் எல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, பகவானால உண்டாக்கப்பட்டதுதான் வந்து வர்ணாசிரம தர்மம்னு ஒண்ணு படிச்சிருப்பீங்க. 2nd சாப்டர்ல படிச்சிருப்பீங்க. 18th சாப்டர்ல அதை பத்தி ரொம்ப எக்ஸ்பிளைன்டா பார்க்க போறோம்.
வர்ணாசிரம தர்மம், வர்ணாசிரமம் அப்படின்னு ஒண்ணு பார்த்திருப்பீங்க. அதாவது 4 விதமான வர்ணங்கள், 4 விதமான ஆசிரமங்கள். இதை ஏன் மாதாஜி பகவான் இதை உண்டு பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அதுக்கு என்னோட பதில் என்னவா இருக்கும்னா, ஆன்மீக வாழ்வுல வந்து முன்னேறதுக்கு, ஓகேவா, நம்ம வந்து ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல நம்மள நம்ம எலிவேட் பண்ணிட்டு போறதுக்காகவும், இன்னொன்னு சமுதாயத்துல வந்து அமைதி நிலவவும் என்ன தேவை அப்படின்னா அந்த வர்ணாசிரம தர்மம் தேவை. அந்த 4 விதமான வர்ணங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிராமணா, அப்புறம் சத்ரியா, அப்புறம் வைசியர், அப்புறம் சூத்ராஸ். ஓகேவா, 4 விதமான வர்ணங்கள். அடுத்தது ஆசிரமங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு மனிதனோட வாழ்க்கை வந்து 100 வருஷம், அவங்களோட லைஃப் ஸ்பேன் வந்து 100 இயர்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதை 4 பகுதியா பிரிப்போம். முதல் 25 வயது வந்து பிரம்மச்சாரியா இருப்பாங்க. அடுத்த 25 வருடம் வந்து கிரகஸ்தர்களா இருப்பாங்க. அப்புறம் ஒரு 25 வருஷம் வந்து வானப்பிரஸ்தர்கள், அது ரிட்டையர்டு லைஃப் சொல்லுவோம்ல அது. அப்புறமேட்டு சன்னியாசி. இந்த 4 இந்த வர்ணம் 4 ஆசிரமம் 4 வந்து இந்த கலியுகத்துல அந்த அளவுக்கு பின்பற்றப்படல. பட் பகவான் இதை தொகுத்து வழங்கும் போது அப்படிதான் நடந்துட்டு இருந்திருக்குது. அதுதான் ஃபார்மேட். அப்படிதான் அதாவது பிராமின் என்ன செய்வாங்க அப்படின்னா, அவங்க அமைதியா இருப்பாங்க, யாகங்கள் வளர்ப்பாங்க, சுவாமிகள் பூஜை எல்லாம் பண்ணுவாங்க. அப்புறம் அவங்களே குருவா இருந்து மத்தவங்களுக்கு எல்லாம் பாடத்தை கத்துக் கொடுப்பாங்க. ஓகேவா, ஒருத்தவங்களுக்கும் ஒரு தொழில்னு ஒண்ணு இருக்கும். அந்த தொழில் சார்ந்த விதத்துல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, பகவான் இந்த மாதிரி வர்ணங்களையும் ஆசிரமங்களையும் பிரிச்சு வச்சிருப்பாங்க. இதுக்கான காரணம், ஒரே காரணம் தான், ஆன்மீக வாழ்வையில நம்மளுடைய முன்னேற்றத்தை ஏற்படுத்திக்கிறதுக்காக தான். அப்புறம் சமுதாயத்துல ஒரு அமைதி நிலவரத்துக்காக. யார் வேணாலும் எந்த வேலையும் எடுத்து செய்யறதுன்னு கிடையாது. அவங்களுக்குள்ளும் விதிக்கப்பட்ட கடமை தான் அவங்கவுங்க செய்யணும். ஓகேவா, இது எதுக்காக இப்ப சொல்றேன் அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய இந்த குணங்கள் இருக்கு பாத்தீங்களா, அது ஒண்ணும் ஒவ்வொருத்தவங்களுக்கு மேட்ச் ஆகும். அச்சம் இல்லாதவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சத்திரியர்கள் வந்து அச்சமின்மையா இருக்கணும். அவங்க பயந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களை வாள் எடுத்துட்டு போய் சண்டை போட முடியுமா அவங்களால? நிச்சயமா முடியாது. அதே மாதிரி அச்சமின்மை வேற யாருக்கு வேணும் அப்படின்னா, ஒரு சன்னியாசிக்கு வேணும். ஆகா, நம்ம சன்னியாசி எப்படி இருப்பாங்க அப்படின்னா, உறவுகள் எல்லாம் தொடர்ந்துட்டு போய் தனியான ஒரு இடத்துல தன்னை ஐசோலேட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு சாப்பிடுறதுக்கோ, அவங்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்கறதுக்கோ அவங்களுக்கு யாரும் ஹெல்ப்புக்கு இருக்க மாட்டாங்க. நம்ம உறவுகள் எல்லாம் தொடர்ந்துட்டு வந்துட்டோமே, நம்மளை யாரு பாதுகாத்துப்பாங்க அப்படிங்கிற அச்சம் அவங்களுக்கு இருக்கக்கூடாது. ஓகேவா, சோ அச்சமின்மைங்கிறது என்ன அப்படின்னா, தன்னை பாதுகாத்துக்கணும், தனக்கு தேவையான உணவு, உடை, உறைவிடம் எல்லாத்தையும் தானே தான் ஏற்படுத்திக்கணும். நமக்கு வேற யாரும் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, யாரும் ஹெல்ப் பண்றதுக்கு இல்லையே அப்படிங்கிற அந்த எண்ணம், அந்த அச்சம் அவங்களுக்கு வராது. ஓகேவா, சோ அதுதான். அடுத்து தனது நிலையை தூய்மைப்படுத்துதல். அவங்க எப்படி இருப்பாங்க, ஒரு சன்னியாசின்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெண்கள்கிட்ட பேசக்கூட மாட்டாங்க. பெண்களுக்கு அருகில் நிக்கிறதுங்கிறது 2ஆம் பட்சம். பெண்கள் கிட்ட பேசவே மாட்டாங்க. அவங்க அந்த அளவுக்கு தன்னை தூய்மையா பார்த்துப்பாங்க, தன்னுடைய நிலைமை தூய்மைப்படுத்திப்பாங்க. ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்தல். ஹரே கிருஷ்ண மாதாஜி, அதுவே இருக்கட்டும். ஆன்மீக ஞானத்தை அவங்கதான் வந்து என்ன பண்ணுவாங்க, தன்னைத்தானே வந்து நிறைய அபிவிருத்தி பண்ணிப்பாங்க, அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. சோ இந்த முதல் 3த்தையும் பாத்தீங்க அப்படின்னா, ஒரு குருவுக்கு, ஒரு சன்னியாசி அல்லது பிராமணர், அவங்களுக்கு சம்பந்தப்பட்ட நல்ல குணங்களா இருக்கு பாருங்க. அப்புறம் தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல், இதெல்லாம் பார்த்தோம்னா, தானம் யார் கொடுப்பா, ஒரு பிரம்மச்சாரியால கொடுக்க முடியும், ஏன்னா அவங்க அப்பதான் படிச்சுட்டு இருக்காங்க. ஒரு சன்னியாசியால தானம் கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்க தானம் பெறற ஸ்டேஜ்ல தான் இருப்பாங்க. சோ ஒரு கிரகஸ்தர் தான் என்ன பண்ணுவாங்க, தானம் கொடுக்கக்கூடிய நிலை. ஒரு குடும்பஸ்தனா இருக்கிறவனுக்கு தான் என்ன செய்ய முடியும், பணம் ஈட்டுவாங்க, அது மூலமா அவங்க தானத்தை கொடுப்பாங்க. சுய கட்டுப்பாடு, அவங்களுக்கு ஒரு கண்ட்ரோல் லைஃப் ஸ்டைல் அவங்களுக்கு வேணும். ஓகேவா, அடுத்தது யாகம் செய்யறது யாரு அப்படின்னா, ஒரு பிராமணரை கூப்பிட்டு அவங்க யாகம் செய்ய வைப்பாங்க. வேதங்களை கற்கிறாங்க அப்படின்னா, பிரம்மச்சாரி வேதங்களை கற்றுப்பாங்க. அப்புறம் யாரு சொல்லி கொடுக்குறாங்க அவங்களுக்கு அப்படின்னா, ஒரு பிராமணர் வேதத்தை சொல்லி கொடுப்பாரு. தவம், எளிமை, அகிம்சை, வாய்மை, இது எல்லாமே யாருக்கு இருக்கும் அப்படின்னா, ஒரு பிரம்மச்சாரிக்கு இருக்கும். அவங்கதான் வந்து உடல் தவம், மனத்தவம், வாக்குத்தவம், எல்லா தவங்களும் அவங்கதான் செய்வாங்க. இது அடுத்த சாப்டர்ல நம்ம இந்த தவத்தை பத்தி பார்ப்போம். எளிமையா இருப்பாங்க. யாரு எளிமை அப்படின்னா, பிரம்மச்சரியமா இருக்கிறவங்க எளிமையா இருப்பாங்க. அகிம்சை யாருக்கு இருக்கும், சன்னியாசிக்கு அகிம்சை இருக்கும். வாய்மை யாருக்கு இருக்கும், எல்லாருக்குமே வாய்மைங்கிற குணம் இருந்தாகணும். அப்புறம் கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை யாருக்கு இருக்கணும், சன்னியாசிக்கு கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை இருந்தே ஆகணும். துறவு யாருக்கு இருக்கணும், ஒரு சன்னியாசிக்கு. சாந்தமா யார் இருக்கணும், கிரகஸ்தர் சாந்தமா இருக்கணும். குற்றம் காண்பதில் விருப்பம் இல்லை. அடுத்தவங்க மேல ஏதாவது ஒரு தப்பு நம்ம சொல்லிட்டு சில பேர் கண்டுபிடிச்சுட்டே இருப்பாங்க. அப்ப அது கூட ஒரு தீய குணம், பாத்துக்கோங்க. இப்ப இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பகவான் சொல்ற நல்ல குணங்கள், தெய்வீக குணங்கள். அப்ப குற்றம் காண்பதில் விருப்பம் இல்லாம இருக்கிறது கூட ஒரு தெய்வீக குணங்கள் தான். நம்ம ஒரு லிவிங் என்டிட்டியோட பேசிக் நேச்சரே என்ன அப்படின்னா, அடுத்தவங்களை குறை சொல்றது. ஓகேவா, அதுல விருப்பம் கூட இல்லாம இருக்கணுமா.
சோ எல்லா உயிர்களின் மீதும் கருணை கொண்டிருப்பாங்க. அப்புறம் பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியமா இருப்பாங்க, ஒழுக்கம். ஓகேவா? அடுத்தது வெட்கம், மன உறுதி, தீரம், மன்னிக்கும் தன்மை. பாத்துக்கோங்க எவ்வளவு விஷயங்கள் வருதுன்னு. அப்புறம் தைரியமா இருப்பாங்க, தூய்மை, பொறாமையின்மை. அடுத்தவங்க மேல அவங்களுக்கு கொஞ்சம் கூட ஜெலஸ் இருக்காது. யாரும் யாரையும் பார்த்து பொறாமப்படக்கூடாது. ஏன்னா எல்லாருமே பகவானோட குழந்தைங்க தான். எல்லாருமே திருப்பி அவங்கள்ட்ட தான் போக போறோம். இங்க அவங்கவுங்க உழைப்புக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்களுக்கு ஊதியம் கிடைக்குது. அதனால அவங்கவுங்க ஒரு ஒரு பொசிஷன்ல இருந்துகிட்டு இருக்கோம். பொறாமைப்படுறதுனால அவங்களோட பார்ட்ஸ் நமக்கு ஏதாவது வந்துட போதா? வராது. சோ அது தேவையில்லாத ஒரு விஷயம். அது வந்து பொறாமைப்பட்டோம் அப்படின்னா அது என்ன, ஆட்டோமேட்டிக்கா அது ஒரு அசுரகுணம் ஆயிடும். அப்புறம் மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல். ஒரு இடத்துக்கு நம்ம போனோம் அப்படின்னா நம்மளதான் எல்லாரும் கௌரவிக்கணும், நம்மள புகழ்ந்து பேசணும், அந்த எண்ணம் இருக்கக்கூடாது. ஓகேவா? சோ இந்த மாதிரி இத்தனை 20 விஷயங்களும் என்னன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா தெய்வீக இயற்கை குணங்கள்னு சொல்லியிருக்காங்க பகவான். இந்த இந்த 20 குணங்கள் இருந்தது அப்படின்னா அவங்க வந்து எந்த இதை சேர்ந்தவங்க அப்படின்னா ஒரு தெய்வீக தன்மையோட இருக்கக்கூடியவங்க, நல்லோர்கள் அப்படி வச்சுக்கலாம். ஓகேவா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி ஒரே ஒரு நிமிஷம் பழைய இதுக்கு போயிருங்க மாதாஜி, ப்ரீவியஸ் ஸ்லைடு, ஃபர்ஸ்ட் ஸ்லைடுக்கு. எஸ் எஸ் பிரபு. இதுக்கு முன்னாடி உள்ளது சொல்லுங்க பிரபு. இல்ல இந்த இதை மட்டும் தான் ஒரு தடவை பாத்துக்கணும், எப்படி இருக்குன்னு பாக்கணும்னு நினைச்சேன் மாதாஜி. பாத்துட்டேன், அடுத்ததுக்கு போயிடலாம் மாதாஜி. எஸ் பிரபு. படிங்க பிரபு. பிரதாவின் மைந்தனே, தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை ஆகியவை அசுர இயல்புடையவர்களின் குணங்களாகும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரதாவின் மைந்தனே, பிரதான்னா யாரு தெரியுமா? குந்தி. எஸ் பிருந்தா. எஸ் பிரபுஜி. சோ இவரு அர்ஜுனனை வந்து ஒரு டைம் ஒரு பேர் வச்சு கால் பண்ணுவாங்க. அதனால தான் உங்களுக்கு எல்லா பேரும் உங்களுக்கு தெரியுதாங்கிறதுக்காக தான் கேட்டேன். பிரித்தாங்கிறது யாருன்னா குந்தி. இப்ப வந்து 6 விஷயங்களை சொல்றாங்க பாருங்க. தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை ஆகிய அசுர இயல்புடையவர்களின் குணமாகும். இந்த 6 20 சொன்னாங்க தெய்வீக குணங்கள். அடுத்தது இந்த 6 சொல்றாங்க. இந்த 6ம் அசுர இயல்புடையவர்களோட குணங்கள். ஓகேவா? இததான் நம்ம இங்க எக்ஸ்பிளைன்டா பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா முத்தாஜி. படிங்க யாரும். மாதாஜி 5 போயிருச்சே, 4 தான் பார்த்தோம், அடுத்து 5 வரை இப்ப பார்க்கணும் மாதாஜி. படிங்க பிரபுஜி. நானே படிக்கட்டுமா, யாரும் படிக்கிறாங்களா ஆசைப்பட போறாங்க? தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை, அசுர குணங்களோ பந்தப்படுத்துபவை. பாண்டுவின் மைந்தனே, கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய். ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ. தெய்வீக குணங்கள் நம்மள என்ன பண்ணும் அப்படின்னா முக்தி தரக்கூடியது, அசுர குணங்களோ பந்தப்படுத்துபவை. ஏன்னா அந்த குணங்களை பார்க்கும் போதே நமக்கு தெரியுது என்ன, தற்பெருமையா இருக்கிறாங்க, அகந்தை கொண்டு இருக்கிறாங்க, சுய அபிமானம் அவங்கள்ட்ட ஜாஸ்தி இருக்குது, பொறாமை கொண்டவர்களா இருக்கிறாங்க. இது எல்லாமே என்ன அப்படின்னா அவங்களோட குணங்கள் வந்து ரொம்ப கீழ்த்தரமான மட்டமான குணங்களா இருக்குது. அப்ப என்ன ஆவாங்க, அவங்க இதோடதான் பந்தப்பட்டுதான் போவாங்க. பௌதிக உலகம் சார்ந்த அந்த பார்வைதான் அவங்கள்ட்ட ஜாஸ்தி இருக்குது. பகவானை பத்தின எண்ணமே அதுல இல்ல. அவங்கள்ட்ட இருக்கிற ஒரு குணம் கூட அவங்க வந்து ஒரு தெய்வீக சம்பந்தம் உள்ளவங்களா அவங்களுக்கு நமக்கு தெரியல. அதனால அசுர குணங்கள் எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா நம்மள இந்த இந்த பௌதிக உலகத்தோடய நம்மள அது கட்டுப்படுத்திடும், பந்தப்படுத்தி வச்சிடும். நம்மளால லிபரேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த எண்ணி கூட பார்க்க முடியாது. ஆனா பாண்டுவின் மைந்தனே, நீ கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய். இதை வச்சு சொல்றாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்ல பாத்துட்டோம் அர்ஜுன விஷாத யோகம். ஓகேவா? அடுத்தவங்க மேல கருணை கொண்டவனா இருக்கிறான். அந்த 20 பேசிக் குவாலிட்டிஸும் அந்த தெய்வீக குவாலிட்டிஸும் யார்கிட்ட இருக்கு அப்படின்னா அர்ஜுனன் கிட்ட இருக்குது. அதனால அர்ஜுனன் என்ன இங்க பந்தப்படுத்தப்படல. ஹரே கிருஷ்ணா. படிங்க பிரபு. பிரதாவின் மைந்தனே, பிரதாவின் மைந்தனே, இவ்வுலகில் உள்ள படைக்கப்பட்ட உயிர்வாழிகளில் தெய்வீகமானவர்கள், அசுரர்கள் என 2 வகையினர் உள்ளனர். தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு விளக்கியுள்ளேன். இனி அசுரர்களின் குணங்களை என்னிடமிருந்து கேட்பாயாக. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ. இப்ப இதுல சொல்லியிருக்காங்க, பொதுவா சொல்லிட்டாங்க, இவ்வுலகில் உள்ள படைக்கப்பட்டுள்ள உயிர்வாழிகளின. பகவான் தான் இந்த லிவிங் என்டிட்டி எல்லாருமே படைச்சவங்க. அதுல 2 விதமான மனுஷா 2 விதமா அது செக்ரிகேட் பண்றாங்க. ஒண்ணு தெய்வீக குணமுடையவர்கள், இன்னொன்னு அசுர குணமுடையவர்கள், 2 பேரு. அந்த குணங்களை பத்தி, தெய்வீக குணங்களை பத்தி பகவான் முன்னாடியே சொல்லிட்டாங்க.
என்ன சொன்னாங்க, அந்த 20 குணங்கள் சொன்னாங்களா, 20 குணங்களையும் நம்ம என்ன பண்ணிருக்கிறோம், அந்த இருக்கக்கூடிய வர்ணம் ஆசிரமம் அவங்களோட சேர்ந்து நம்ம ஒப்பிட்டு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, அவங்க எல்லாரும் தனக்குன்னு வரையறுக்கப்பட்ட அந்த விஷயத்துல அவங்க அந்த செஞ்சுக்கிட்டு அந்த குணங்களுக்கு ஏத்த மாதிரி அவங்க அந்த கடமைகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. யாரையும் அவங்க துன்பப்படுத்தல, யாரையும் அவங்க அச்சுறுத்தல, எந்த விதத்திலையும் அவங்க ஒழுக்கக்கேடா நடந்துக்கல. இனி அசுரர்களின் குணங்களை பற்றி என்னிடமிருந்து கேட்பாயாக. ஹரே கிருஷ்ணா. எஸ் பிரபு. அசுரத்தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. தூய்மையோ முறையான நடத்தையோ வாய்மையோ அவர்களில் காணப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அசுரகுணம் படித்தவங்க எப்படி அப்படின்னா, சிம்பிளா ஒரே வேர்ட்ல சொல்லணும்னா மதம் பிடிச்ச யானை மாதிரி இருப்பாங்க. மதம் பிடிச்ச யானை என்ன பண்ணும் அப்படின்னா, மனம் போன போக்குல போகும். அந்த யானை பாகன் சொல்றதெல்லாம் அது கேட்குமா? அது வரைக்கும் அவ்வளவு நாளா அது என்ன ரெகுலேஷன்ஸ ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணுமா? பண்ணாது. அதுக்கு என்ன தோணுதோ, அது மனசுல என்ன தோணுதோ, எதிரில என்னெல்லாம் வருதோ அது வரைக்கும் அது சுவாமிக்கு போய் அதை என்ன பண்ணிட்டு இருக்கோம், மாலை கொடுத்துட்டு இருக்கோம், சுவாமிய மேல தன்னோட முதுமையில சுமந்துட்டு போயிட்டு இருக்கோம். அப்புறம் வழியில எத்தனை சின்ன குழந்தைய வாழைப்பழம் கொடுத்தா கூட வாங்கிட்டு அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருந்த அந்த யானை மதம் பிடிச்சதுன்னா எப்படி இருக்கும்? அது எதுல யார் வராங்கன்னு பார்க்காது, எதுல என்ன இருக்குன்னு பார்க்காது, பூக்கடை இருந்தாலும் அதையும் போட்டு பிச்சு எடுக்கும். அப்புறம் யாரும் அந்த யானையை அது வரைக்கும் வளர்த்திட்டு இருந்த அந்த யானையை அது வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்த யானை பாகனையே போட்டு அது மிதிச்சிடும். ஓகேவா? அந்த அளவுக்கு அதுக்கு என்ன ஆயிடுச்சு, அந்த மதம்ங்கிறது ஏறிடும். சோ மதம் பிடித்த யானை மாதிரி இருப்பவங்க யாரு அப்படின்னா அந்த அசுரத்தன்மை உடையவர்கள். அவங்களுக்கு வந்து என்னன்னா ஃபுல்லா பிகாஸ் ஆஃப் த மேட்னஸ். அவங்களுக்கு அந்த அறியாமை, என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது என்ற அறிவு அவங்களுக்கு கிடையாது. அதாவது அவங்க வந்து எதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க அப்படின்னா சாஸ்திரங்களை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. சாஸ்திரங்களோட ஒழுக்க நெறிகள்னு ஒண்ணு இருக்குல்ல, ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ்னு இருக்குல்ல, அது எல்லாத்தையும் அவங்க ஃபாலோ சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்க ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் தெரியுமா? இவ்வளவு சாப்டர்ஸ் வந்தாச்சு, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் நம்ம என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கோமே. பிறனில் விளையாமை, வாய்மை, இதெல்லாம் நடந்து. கேம்பிளிங் அதுல வேண்டது. வேற நோ மீட் ஈட்டிங். நோ மீட் ஈட்டிங். ஓகே. இல்லிசிட் செக்ஸ், அது ரிலேஷன்ஷிப், இல்லிசிட் ரிலேஷன்ஷிப். அப்புறம் மது அருந்துதல். குட் குட். ஹரிபோல். தேங்க்யூ பிரபுஜி, தேங்க்யூ மாதாஜி. இன்டாக்சிகேஷன் அது ஒண்ணும் இல்ல, அப்படியே இங்கிலீஷ் வேர்டுங்கிறனால உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். நீங்க சின்ன வயசுலயே நம்மளோட தமிழ் புக்கில் படிச்சுட்டே வந்ததுதான். மது, மாது, மங்கை, சூது, மாமிசம், இப்படி எல்லாம் படிப்போம்ல. என்னென்ன சொல்லுவோம்? மது, மாது, சூது, மாமிசம். ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்ப ஈஸியான வேர்டு தான். மதுங்கிறது தான் இன்டாக்சிகேஷன். நம்ம வந்து இந்த மாதிரி, அதாவது தேவையில்லாத உடம்புக்கு ஒத்து போற மாதிரியா இருக்கான எல்லாம் எடுத்துக்காம என்ன செய்வாங்க, அவங்களோட மனசை குழப்புற மாதிரி, அவங்களுடைய மூளையை குழப்புற மாதிரியான ட்ரிங்க்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறது தான் இன்டாக்சிகேஷன். அப்புறம் இல்லிசிட் ரிலேஷன்ஷிப், மாது. ஓகேவா? எப்படி இருக்கணும்? அவங்க வந்து குடும்ப சுய கட்டுப்பாடோட இருக்கணும். அந்த சுய கட்டுப்பாடு அப்படின்னு இல்லைன்னாலே அப்படி அவங்க எந்த மாதிரி போறாங்கன்னா இல்லிசிட் ரிலேஷன்ஷிப் குள்ளதான் போறாங்க. ஓகேவா? அடுத்தது சூது, கேம்பிளிங். இன்னொன்னு மாமிசம் சாப்பிடுறது, மீட் ஈட்டிங். ஓகேவா? இந்த 4 தான், அந்த 4 தான் ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ். ஏன் இந்த 4த்தையும் ஒதுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு? ஹரே கிருஷ்ணா. அது ரியல் லைஃப் தப்பு தானே மாதாஜி? இதெல்லாம் இருந்தா அடுத்த நிலை அடையவே முடியாது. இதுக்குள்ள இருக்கிற ஒருத்தருக்கு வந்து என்னத்தை சொல்லி கொடுத்தாலும் என்ன பிரயோஜனம் இருக்கு? இவர் இதை அடைஞ்சதுக்கு பிறகு ஒருத்தருக்கு இந்த எண்ணத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆளுக்கு எவ்வளவு பெரிய போதனைய பண்ணினாலும் அதுக்கு பிறகு அவர்கிட்ட இருந்து நம்ம என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? என்ன நல்லது பண்ணுவார் அவர்? இதெல்லாம் கத்துக்கிட்டு ஒரு மோசமான அசுரனா தான் அவர் இருப்பாரே தவிர அவர் நல்ல மனுஷனா இருக்கவே முடியாதே. அதனாலதான் இதெல்லாம் பண்ண ஈடுபட முடியாது அவங்களால. அசுரத்தன்மை கொண்டது மாதாஜி, அசுரத்தன்மை கொண்டது இல்லையா மாதாஜி? நம்ம இங்க அசுரகுணம் பத்தி படிக்கிறோம், அதனால நீங்க டக்குன்னு கொண்டு வந்து இந்த வேர்ட் எல்லாம் கொண்டு வந்து காயின் பண்ணிடுறீங்க. பட் இந்த நாளும் போகவே கூடாதுன்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, அதெல்லாம் களி இருக்கக்கூடிய இடங்கள். ஞாபகம் வச்சுக்கோங்க. கலிபுருஷன் வந்து பரீட்சித்திட்ட கேக்குறாங்க, நான் வாழ்ற இந்த கண்ட்ரியில வந்து நீ இருக்கவே கூடாது, இந்த ராஜ்யத்துல நீ இருக்கக்கூடாதுன்னு பரீட்சித் மகாராஜா கலிபுருஷனை விரட்டுறாங்க. ஓகேவா? அப்ப கலிபுருஷன் சொல்ல, இல்ல நான் வசிக்கிறதுக்கு ஒரு 4 இடம் சொல்லுங்க அப்படின்னா,
பரிஷித்து மகாராஜா இந்த உலகத்தை ஆண்ட காலத்துல வந்து இந்த 4 இடமும் கிடையாது. எந்த 4 இடம்? மது விக்கிற இடமோ, மாது விலை மாதுகள் இருக்கிற இடமோ, சூது கேம்பிளிங் பண்ற இடமோ, அப்புறம் இன்னொன்னு என்ன, மாமிச கூடம் அதுவோ இருக்காது. ஓகேவா? அதனால அவர் யோசிச்சு என்ன பண்ணிட்டாரு, இந்த 4 இடத்துல போய் நீ இருந்துக்கோன்னாரு. விடுவாரா கலிபுருஷன்? அதெல்லாம் இல்லையே அந்த இடத்துல. இல்லாத ஒண்ணு இப்ப குழந்தைங்க எல்லாம் கேட்டுச்சுன்னா அப்படிதான் நம்ம சொல்லுவோம். அதனால இல்லாத ஒரு இடத்த போய் சொல்றாரேங்கிறதுனால, இல்ல இல்ல இதையும் தவிர வேற ஏதாவது இடம் இருந்தா சொல்லுன்னு, போய் தங்கத்துல இரு அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் ரொம்ப பவுன் சேர்த்து வைக்க கூடாதும்பாங்க. சரியா? ஆனா லேடிஸ் நம்ம எல்லாம் ஒத்துக்க மாட்டோம். சொல்றேன், இந்த 4 இடமும் ஏன் நம்ம முக்கியமா சாஸ்திரங்கள்லயும் சொல்லப்பட்டிருக்கு, இஸ்கான்லயும் ரொம்ப வலியுறுத்தப்பட்டிருக்கு. இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் நம்ம கிட்ட இருக்கா? அடுத்ததுதான் டீ, காஃபி, வெங்காயம், பூண்டெல்லாம் அடுத்தது. இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்கறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இது 4மே கலிபுருஷனோட ஸ்டேயிங் பிளேஸ். ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான். சோ அசுரத்தன்மை உடையவர்களுக்கு வந்து என்ன தெரியாது, அந்த சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒழுக்க நெறிகள் தெரியாது. என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுங்கிறது தெரியாது. தூய்மையா இருக்கணுமா? தெரியாது. முறையான நடத்தையா? தெரியாது. தூய்மைங்கிறது தான் எதுல வருது அப்படின்னா இன்டாக்சிகேஷன்ல வருது. ஓகேவா? முறையான நடத்தை எதுல வருது அப்படின்னா இல்லிசிட் ரிலேஷன்ஷிப். அவங்க வந்து மற்ற பரமங்கைகளோட அவங்களோட நாட்டம் போறதுனால. வாய்மை எங்க வாய்மை இருக்காது? கேம்பிளிங் பண்ற இடத்துல உண்மைங்கிறது இருக்கவே இருக்காது. அதாவது சூது விளையாடுற இடத்துல உண்மைங்கிறது இருக்காது. சோ அவர்களில் அதெல்லாம் காணப்படுவது இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க. அவர்கள் இவ்வுலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்றனர். காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் சொல்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. அவர்கள்னு சொல்றது இங்க யாரு அப்படின்னா அசுரர்கள். அசுரர்கள் என்ன சொல்றாங்களா, இந்த உலகமே போய் மாயையானது. ஏன்னா அவங்க மாயையை தான் நம்புறாங்க. அவங்களுக்கு அறியாமை தான் இருக்குது. 6 குணங்கள் திருப்பி இங்க ஞாபகப்படுத்திக்கணும் என்னென்ன இருக்குன்னு. அறியாமைன்னு ஒரு குணம் உங்கள்கிட்ட மேம்பட்டு இருக்கிறதுனால இந்த உலகம் பொய்யானது, அஸ்திவாரம் இல்லாதது, கட்டுப்படும் கடவுள் என்று எவரும் இல்லை என்று கூறுகின்றனர். ஏன் அப்படி தெரியுமா? கடவுள் இல்லைன்னு ஏன் தெரியுமா சொல்றாங்க? கடவுள் இருக்காருன்னு உங்களுக்கு ஒத்துக்கிறதுக்கு அறிவு கிடையாது. அப்படி கடவுள் இருக்காரு நம்ம எல்லாம் சொன்னோம் அப்படின்னா அவர் மேல அவங்களுக்கு பொறாமை. ஓகேவா? சோ 2 குணங்கள் இங்கே வந்துருச்சு பாருங்க. சோ அவங்களுக்கு அறியாமை, அப்புறம் பொறாமை இதெல்லாம் இருக்கிறதுனால, அப்புறம் மாயையில மூழ்கி இருக்காங்க. அதனால என்ன நினைக்கிறாங்க, இந்த உலகமே பொய்யானது. அப்புறம் இதுல வந்து ஏதாவது இதெல்லாம் தோன்றதுக்கு எல்லாம் காரணம் என்னன்னு நம்ம இப்ப போன சாப்டர்ல தான் படிச்சோம். மேல ஆன்மீக உலகத்துல ஒரு மரம் இருக்கு, அதோட பிம்பம் வந்து இங்க பௌதிக உலகத்துல இருக்கு. பட் இது பிம்பம் தான், ஆசையினாலதான் இங்க அந்த மரம் இருக்கிற மாதிரி தோன்றுது. சோ அந்த ஆசையை விட்டு ஒழிச்சுட்டு நம்ம உண்மையான ஆன்மீக மரத்துக்கு நம்ம போகணும். அங்க இருக்கிற என்ஜாய்மெண்ட்ஸ் தான் நம்ம நாட்டம் செலுத்தணும். இதெல்லாம் நம்ம படிச்சுட்டு வந்திருக்கிறோம். அடுத்தது கொடுக்குற ஞானம் தான் இது பகவான். அசுரர்கள் அவங்களோட குணங்கள் என்னங்கிறத வந்து இந்த இடத்துல நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்றாங்க. சோ கட்டுப்படுத்தும் கடவுள் யாரும் இல்லை அப்படின்னு அவங்க கம்ப்ளீட்டா நம்புறாங்களாம். அப்ப இந்த உலகம் எப்படிடா இவ்வளவு திருப்பி இங்க எத்தனை பேரு ரீஜெனரேட் ஆயிட்டே இருக்காங்க அப்படின்னா காம இச்சையால் உண்டாக்கப்பட்டது. ஓகேவா? இங்க எல்லாருமே அடுத்தடுத்த பிறப்பு எப்படி பிறந்துட்டு இருக்காங்க அப்படின்னா எல்லாமே எதனால நடக்குதா? ரிலேஷன்ஷிப் மூலமா தான் வருது. காமத்தை தவிர வேறு காரணம் இங்க இல்லை என்று அவர்கள் சொல்கின்றனர். ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி பிரபு என்ன படிங்க. முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இத்தகு முடிவுகளை பின்பற்றி, அதாவது இந்த என்ன முடிவு, இந்த உலகம் வந்து பகவான் எக்ஸிஸ்டன்ஸ் கிடையாது, அப்புறம் இது போலியானது, அப்புறம் இது எதனால தோன்றது, எதனால இது வந்து இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னா வெறும் லக்ஸ் மட்டும்தான், காம இச்சினால் மட்டும்தான் இங்க மக்கள் வந்து பிறப்பெடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு முடிவு வச்சிருக்காங்கல்ல. அவங்க யாரு? இந்த அறிவில்லாத அசுரர்கள். அந்த அசுரர்களுக்கு இன்னொரு ஒரு காம்ப்ளிமெண்ட் கொடுக்குறாங்க பாரு, தம்மை இழந்தவர்கள்லாம் என்ன அப்படின்னா செல்ஃப் ரிலையன்ஸ்டு பீப்புள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட். அவ்வளவுதான், ஞாபகம் வச்சுக்கோங்க. செல்ஃப் ரிலையன்ஸ்டு பீப்புள் யாரு? தெய்வீக குணம் உடையவர்கள். அவங்க தன்னை உணர்ந்தவர்கள். இவங்க தன்னை இழந்தவர்கள். புரியுதா உங்களுக்கு? சோ தன்னை இழந்தவனா உள்ளுக்குள்ள ஆத்மான்னு ஒண்ணு இருக்கு, கூடவே பரமாத்மான்னு இருக்கிறாரு. இந்த விஷயம் எல்லாம் தெரியாதவங்க அவங்க. அதனால என்ன செய்யறாங்க, தன்னுடைய உடலை வருத்தி எவ்வளவு வேணுமோ அவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்க என்ன செய்வாங்க, யாகம் தவம் எல்லாம் பண்ணுவாங்க.
உலகத்தை அழிப்பதற்கான பலவற்ற இந்த கொடூரமான செயல்கள் இப்ப சொன்னதுதான் என்ன அப்படின்னா தானமோ தவமோ யாகமோ இருக்கும். இந்த உலகத்தை அழிக்கிறாங்க. எக்ஸாம்பிள் நம்ம இப்ப இதுல பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, நிறைய நமக்கு எக்ஸாம்பிள் தோணுது. ராவணன் தோணும், சிசுபாலன் தோணும். அறிவில்லாத தனமா தானே சிசுபாலன் நடந்துட்டான். தான் ரொம்ப ஒரு உயர்ந்தவன், பகவானை தாண்டி தான் அழகானவன், பகவானை தாண்டி பலமானவன், வீரன் அப்படிங்கிறதுனாலதான் என்ன பண்ணிட்டான், அந்த ஒரு கவுண்ட்ல மிஸ் பண்ணிட்டு அவன் என்ன ஆயிடுறான், பகவானால தண்டிக்கப்பட்டுறான் சிசுபாலன். அப்ப என்ன இல்லை அப்படின்னா தன்னை இழந்துட்டான், சுத்தமா அறிவில்லாம அவன் வந்து நடந்துட்டான். ராவணன் பாருங்க அப்படின்னா, ராவணன் வந்து ரொம்ப சிவபக்தன், பகவான் மேல நம்பிக்கை உண்டு அவனுக்கு. ஆனாலும் ஒரு கட்டத்து மேல அவன் தன்னுடைய சொந்த பலத்தை அவன் நம்ப ஆரம்பிச்சுட்டான். அதனால என்ன பண்றான், பகவானே சோதிச்சு பார்க்கறதுக்கு முயற்சி பண்றான். அப்புறம் நம்ம இருக்கிற லோகத்தை விட உயர்ந்த லோகத்துல பகவான் எல்லாம் இருக்காங்களா, அப்ப நம்ம அவங்கள போய் பாக்குறதுக்கு வந்து அந்த வான்லயே வந்து படிக்கட்டுகள் கட்டி அப்படி ரீச் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறவன். சோ அதாவது என்னெல்லாம் முடியாதோ அதெல்லாம் சாதிக்கணும் அப்படின்னு அதெல்லாம் பண்ணுனா என்ன ஆகும், என்ன இயற்கையோ அதை சேதப்படுத்துறாங்க அர்த்தம், அது உலகத்தை அழிக்கிறாங்கன்னு அர்த்தம். அது பலன் கொடுக்குமா அப்படின்னா அவங்களுக்கும் பலன் கொடுக்காது, வேற யாருக்குமே பலன் கொடுக்காது. பலனற்ற கொடூரமான செயல்கள்ல அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி படிங்க. தன்மையுடையவர்கள் திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சம் அடைந்து கர்வம் கவர்ச்சியில் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர், நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அசுரத்தன்மையுடையவர்கள் அவங்க என்ன பண்றாங்கன்னா, திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சம் அடைந்து, அந்த லஸ்டுக்கு வந்து எப்பயுமே என்ன இருக்காது அப்படின்னா ஒரு கண்ட்ரோல் இருக்காது, அப்புறம் ஒரு எண்டு கிடையாது. ஓகேவா, அதான் அந்த பேராசை, அதுதான் வேற ஒண்ணும் கிடையாது. திருப்தி அடையாத காமம்னா என்ன அப்படின்னா ஒரு பேராசை, ஒண்ணு அடையணும்னு அடுத்தடுத்து அந்த மைல்ஸ்டோனை தள்ளி வச்சுட்டே போவாங்க சொன்ன ரஜோகுணவாதிகள். ரஜோகுணவாதிகளோட அந்த ஃபைனல்ல என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த அசுரகுணம் தான் அவங்கள்ட்ட மிஞ்சி இருக்கணும். சோ திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கர்வம், அவங்கள்ட்ட இந்த உலகத்துல மத்தவங்கள்ட்ட இல்லாதெல்லாம் நான் அடைஞ்சிட்டேன் அப்படின்னு ஒரு நினைச்சிட்டோம் அப்படின்னாலே நம்மள்ட்ட என்ன இருக்கு, கர்வம், தலைகணம், அகந்தை, அதெல்லாம் வந்துடும். அப்புறம் பொய் கௌரவம் வேற, மத்தவங்க வச்சில்லாத நம்ம வச்சிருந்தோம் அப்படின்னாலே நம்மளை பத்தி நம்ம வந்து கௌரவம் நினைச்சுப்போம். பட் அது கௌரவம் கிடையாது. ஏன்னா உண்மையான விஷயங்கள் நிறைய யாருகிட்ட இருக்கு அப்படின்னா பகவான் கிட்ட இருக்கு. அவரை நம்பாம நீ வச்சிட்டு இருக்க விஷயங்களை தான் பெருசுன்னு நினைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பேர் என்ன, பொய் கௌரவம் தானே. சோ அது கொடுக்கக்கூடிய கவர்ச்சியில மூழ்கி மயக்கத்துல இருக்கிறாங்க இந்த அசுரர்கள். எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகின்றனர். அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்ப விரதம் பண்றாங்க, யாகம் ஒண்ணு வளர்க்குறாங்க அப்படின்னா அவங்க தன்னை வருத்திக்கிட்டு ஒரு கால நின்றுட்டு பண்றது, ஓகேவா, அல்லது தன்னை சுத்தி நெருப்பு வெளுத்துட்டு பண்றது. அப்புறம் பகவான் வந்து காட்சி கொடுக்கல அப்படின்னா என்னோட கையை வெட்டிப்பேன், விரலை வெட்டிப்பேன், என்னுடைய உடல் பாகங்களை ஒண்ணா வெட்டி துண்டு துண்டாக்கி அந்த இதுல போடுறது, ஹோமத்துல போடுறது, இப்படி எல்லாம் பண்றாங்கல்ல, அதெல்லாம் என்ன அப்படின்னா தூய்மையற்ற விரதங்கள்னு அர்த்தம். ஓகேவா, அதெல்லாம் பகவான் கேக்குறாங்களா, அதுக்கா பகவான செய்வாங்க. என்ன கேட்டிருக்காங்க அவங்க, பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் இவமே பக்தையா பிரயச்சதி, நீ பக்தியோட எனக்கு நீ ஒரு இலையோ ஒரு பூவோ ஒரு காயோ கொடுத்தீங்கன்னா கூட பகவான் நம்மள்ட்ட வருவாங்க. இந்த மாதிரியான விரதங்கள் கொடுத்ததுல எந்த பலனும் கிடையாது, பகவான் சந்தோஷப்படவும் மாட்டாங்க. என்ன பண்றோம் அப்படின்னா ஆக்சுவலா பகவானை வந்து நம்ம தான் கஷ்டப்படுத்துறோம். ஏன், இந்த உடலுக்குள்ளதான் அவங்களும் உரையிறாங்க, அவங்களும் இருக்கக்கூடிய இந்த இடத்த நம்ம சேதப்படுத்துறோம், அப்ப பகவானை துன்புறுத்துறோம்னு அர்த்தம். ஓகேவா, தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகின்றனர். எதுக்காக அந்த விரதத்தை எடுக்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி விஷயங்களை செய்யறது மூலமா ஏதோ ஒரு விஷயத்தை அடையிறாங்களா, அந்த விஷயத்தோட அவங்க போயிட முடியுமா. நேத்து ஒரு கதை பார்த்தோம்ல, ஒரு சின்ன ஒரு கதை சொன்னேன்ல, அந்த ஓடி ஓடி சம்பாதிச்சு அவங்களால என்ன எதுவுமே எடுத்துட்டு போக முடியாது, அப்படி ஒரு முட்டாள்கள் தான் அவங்க. சோ அந்த நிரந்தரமற்ற பொருள்கள் இது எதுவுமே நம்ம கூட வரப்போறது இல்ல, எதையுமே நம்ம இருந்து இங்கேயே ஆட்சி பண்ணிக்கிட்டு நம்மளோட லைஃப் வந்து நம்ம எவ்வளவு மேக்சிமம் இருந்துட முடியும் சொல்லுங்க, மேக்ஸிமம் 100 years 120 years, அதுக்கு மேல என்ன பண்ண முடியாது, நம்மளால நீங்க சர்வை பண்ண முடியாது. அதுதான் நிரந்தரமற்ற பொருள்கள்னு அர்த்தம். சோ அதனால அது மேல அட்ராக்ட் ஆகி அவங்க செய்யக்கூடிய செயல்கள் என்ன எப்படி இருக்கு, அசுர செயல்களா இருக்குது. ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி படிங்க. 11 and 12.
மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வதே என்று அவர்கள் நம்புகின்றனர். இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரையுள்ள அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை. ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்படுத்தப்பட்டு காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி அவர்கள் புலனுணர்ச்சிக்காக அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேகரிக்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மனித நகரத்தின் முக்கிய தேவை என்ன அப்படின்னா புலன்களை திருப்தி செய்வதே. இங்க லிவிங் என்டைட்டி, இந்த மனித உடலை பெற்று எடுத்துட்டு வந்த அத்தனை ஜீவராசிகளும் என்ன பண்ணனா போதுமா, இந்த புலன்களை திருப்தி செஞ்சாலே போதும்னு அவங்க நம்புறாங்க. கண்ணு ஒண்ணு கேக்குதா, அந்த கண்ணுக்கு அதை கொடுத்துருவோம், அந்த விருந்தை கொடுப்போம். நாக்கு ஒண்ணு கேக்குதா, அதை கொடுப்போம். பட் அது கிடையாது, புலன்களை திருப்திப்படுத்துறதுங்கிறது கிடையாது. இங்க யாரை திருப்திப்படுத்தணும்? உண்மையா இங்க யாரு அனுபவிப்பாளர்? ஹரே கிருஷ்ணா. எல்லாம் என்ன பண்றீங்க? இங்க உண்மையான அனுபவிப்பாளர் பகவான் தான். அவங்களதான் நம்ம என்ன செய்யணும்? சந்தோஷப்படுத்தணும். அவங்களதான் நம்ம திருப்திப்படுத்தணும். இங்க இருக்கக்கூடிய புலன்கள் எல்லாம் என்ன அப்படின்னா குணங்களால கட்டுப்படுத்தப்படுது. ஓகேவா? அப்ப குணங்களை, இந்த தோன்றாத அருவமா இருக்கக்கூடிய இந்த குணங்களை திருப்திப்படுத்தணும்னா நம்ம இங்க என்ன ஆயிடுறோம்? இங்கே கட்டுண்டு போயிடுறோம். நம்மளுக்கு முக்தி, இங்க இருந்து லிபரேஷன் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாம போயிடுது. ஆனா அசுரர்கள் என்ன செய்யறாங்க? இந்த புலன்களை திருப்தி செய்யறதுதான் நம்மளோட வாழ்க்கையோட நோக்கமே. இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரை அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை. அப்ப என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா இந்த புலன்களை திருப்தி பண்ணணும்னா திருப்தி பண்ண முடியுமா? இன்ஃபினிட்டா கேட்டுக்கிட்டே இருக்கும். இது இன்னைக்கு ஒண்ணு காமிச்சிட்டோமா, கண்ணு இதோட சும்மா விடுவா, நாளைக்கு இன்னொன்னு போய் பார்ப்போம். அதோட சும்மா விடுவோமா, இன்னொன்னு போய் பார்ப்போம். இன்னைக்கு வந்து சாக்லேட் சாப்பிட்டோமா, நாளைக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடலாம். அதுக்கு முன்னால் வேற ஏதாவது நல்ல டெலிஷியஸ் ஃபுட்டு சாப்பிடலாம். அதுக்கு முன்னால் வேற ஒண்ணு சாப்பிடலாம், ஸ்வீட் எடுத்துக்கலாம். இப்படின்னு என்ன பண்ணோம்? இந்த புலன்களுக்கு நீங்க தீனி போட்டு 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 அதை என்னைக்காவது அதை நீங்க ஓய வைக்க முடியுமா அப்படின்னா சான்ஸே கிடையாது. ஏன்னா அது இன்ஃபினிட்டா அதை ஆசைப்பட்டுட்டே தான் போகும். அப்ப என்ன ஆகும்? அந்த ஏக்கம்ங்கிறது மிகுந்துகிட்டே போகும். சரியா? வாழ்வின் இறுதி வரை உள்ள அவர்களது கவலைகள், அதுதான் கவலைங்கிறது என்ன அப்படின்னா ஏக்கம். ஆக நம்ம இன்னும் இதை சாப்பிட்டு பார்க்கலையே, நம்ம இன்னும் அதை சாப்பிட்டு பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கும். அதை ஒரு நாள் நிறைவேற்றுவோம், இன்னொரு நாள் இன்னொரு ஆசை வரும், அதை நிறைவேற்றுவோம். அப்ப எண்ட்லெஸ் இது. ஆசைகள் இன்னும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்படுத்தப்பட்டு, இதுதான் ஆசைகள். என்ன நமக்கு இதை அனுபவிக்கணும், அதை அனுபவிக்கணும், இதை ஆளணும், அதை ஆளணும், இது அவங்கள்ட்ட நிறைய இருக்கு, நம்மளுக்கு வேணும். இதெல்லாம் பண்றதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா ஆசைகள். இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான ஆசைகள் நம்மள்ட்ட இருக்கு. அப்ப நூற்றுக்கணக்கான கயிறுகளால் நம்ம என்ன பண்ணப்பட்டிருக்கோம்? பந்தப்படுத்தப்பட்டிருக்கோம், கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறோம். இங்க கட்டி இருக்கு இது இத்தனையும் செய்யணும் நம்மள காமத்தில். அப்ப என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா இவ்வளவு ஆசைகளை நம்ம வச்சிருந்தோம்னா அதுக்காக நிறைய உழைக்கணும். சரியா? அப்ப என்ன ஆகும்? அது மேல பேராசை வைப்போம், அப்புறம் அதுக்காக உழைப்ப ஓவரா போடும்போது நம்மள அறியாம நமக்கு என்ன வரும்? கோபம் வரும். காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி அவர்கள் புலனுகர்ச்சிக்காக அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேகரிக்கின்றனர். நான் இவ்வளவு சேர்த்துட்டேன், இது போதும், நீ அறவத்தவங்க நிறுத்துறமா? இல்ல, இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியா தான் போயிட்டே இருக்குது. அதுக்காக நிறைய வேலை பண்றோம். வேலை பார்க்கும்போது நமக்கு நம்மள அறியாம இந்த ஏக்கமும் கோபமும் நம்மள தாக்குது. ஆனாலும் அது விடுறோமா அப்படின்னா விடுறது கிடையாது. ஒரு மிருகங்கள், அந்த நாய், பூனை எல்லாம், நாய் முக்கியமா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புண்ணு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அதோட வாயில ஏதாவது கடிச்சிருக்கு, புண்ணு வந்திருக்குன்னா அது என்ன நினைச்சுக்கும்? தான் கடிச்சு சாப்பிடுற அந்த போன்ல இருந்து தான் அந்த ரத்தம் வருது போல இருக்குன்னு நினைச்சிட்டு அந்த ரத்தத்தை சுவைச்சுக்கிட்டே இருக்கும். மறுபடியும் மறுபடியும் இதை கடிச்சிட்டு சுவைச்சுட்டே இருக்கும். பட் அந்த ரத்தம் எதோட பிளட்? நாய் தன்னுடைய உடம்புல இருந்து வெளியில வரக்கூடிய பிளட் தான். பட் அது நினைச்சிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா தான் சுவைச்சிட்டு இருக்கிற அந்த போன்ல இருந்து வரக்கூடியது அப்படின்னு. ஓகேவா? அப்ப என்ன பண்ணிக்குது? அது தன்னைத்தானே கஷ்டப்படுத்திக்கிட்டு தன்னைத்தானே அது சந்தோஷப்படுத்திக்குது, திருப்திப்படுத்திக்குது. அப்படிதான் அந்த அசுரர் குணம் உள்ளவங்க அவங்களோட நடவடிக்கை இருக்கும். ஹரே கிருஷ்ணா. படிங்க பிரபு, இல்ல மாதாஜி யாரும் படிங்க. அசுரத்தன்மையுடையவன். படிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அசுரத்தன்மையுடையவன் என்கின்றான், இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடைய போகின்றேன். தற்பொழுது இவ்வளவு என்னுடையதாக இருக்கின்றது, எதிர்காலத்தில் இது மேன்மேலும் பெருகும். அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்றுவிட்டேன். என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவார். நானே எல்லாவற்றின் இறைவன், நானே அனுபவிப்பாளன், நானே பக்குவமானவனும் பலமுடையவனும்
மகிழ்ச்சியானவனும் ஆவேன். செல்வாக்கு மிக்க உறவினர்களால் குழப்பப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே. என்னை போன்று சக்தியுடையவனும் மகிழ்பவனும் வேறு யாரும் இல்லை. நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன். இவ்விதமாக அத்தகு மக்கள் அறியாமையினால் மையமாக்கப்பட்டுள்ளனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அறியாமையினால் மயக்கப்பட்டுள்ளனர். ஓகேவா? மயக்கத்துல இருக்கிறாங்க. அறியாமை அப்புறம் மயக்கம் ரெண்டுமே அவங்களோட குணம் தானே, அசுரர்களோட குணம் தான். இதுதான் வந்து பகவான் சொல்ற ஒப்பீனியன். அப்புறம் அவுட்லுக் ஆஃப் டீமன்ஸ். நான் சொன்னேன் ஃபர்ஸ்ட் டிஓஜி டாக்னு சொன்னேன்ல. இந்த சாப்டர் வந்து நம்ம சுருக்கி சொல்றோம் அப்படின்னா டிஓஜி சொல்லலாம். டிவைன் குவாலிட்டிஸ ஃபர்ஸ்ட் ஸ்லோகால சொல்லிட்டாங்க. அப்புறம் அசுரா குவாலிட்டிஸ், டிமானிக் குவாலிட்டிஸ் அப்புறம் சொன்னாங்க. அந்த டிமானிக் நேச்சர் உள்ள டீமன்ஸோட ஆட்டிடியூட் என்னங்கறத இத்தனை ஸ்லோகத்திலயும் சொல்லிட்டே வராங்க. அசுரத்தன்மையோட என்னெல்லாம் நினைக்கிறான் பாருங்க. இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடைய போகின்றேன். நம்மள்ட்ட இவ்வளவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதோட நிறுத்துறமா? ஓகேவா? என்ன ஒரு ராஜால என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய ராஜ்யம் இவ்வளவுதான் இருக்கு அப்படின்னா அதோட நிறுத்துவாங்களா? பக்கத்து நாட்டு மேல போர் தொடுப்பாங்க. அங்க போயிட்டு அவங்கள ஜெயிச்சு தன்னோட அந்த ரீஜன் இருக்குல்ல அதை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணிப்பாங்க. அப்புறம் அதுக்கும் அடுத்த இருக்க கண்ட்ரி இந்த மாதிரி போயிட்டு என்ன செய்வாங்க, தன்னோட தன்னால ஆளப்படக்கூடிய இந்த ரீஜனை பெருசு பண்ணிட்டே போவாங்க. சோ அந்த மாதிரி திட்டங்கள் வச்சுக்கிட்டே போவாங்க. இந்த திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடைய போகின்றேன். தற்போது இவ்வளவு என்னுடையதாக இருக்கின்றது, எதிர்காலத்தில் இது மேலும் மேலும் பெருகும். ஓகேவா? நான் இப்ப இவ்வளவு 100 rupees வச்சிருக்கேன் அப்படின்னா இது 1000 கன்வெர்ட் பண்ணுவேன், அந்த 10,000 கன்வெர்ட் பண்ணுவேன், லேக்ஸா கன்வெர்ட் பண்ணுவேன். இப்படின்னு என்னோட எண்ணம் ஃபுல்லா எதுல போகுது அப்படின்னா இந்த நிலையில்லாத இந்த பௌதிக அட்ராக்ஷன் தான் நம்மள வீணடிக்குது. எதிர்காலத்தில் இது மேலும் மேலும் பெருகும். அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்று விட்டேன். என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவர். நானே எல்லாவற்றின் இறைவன். மத்தவங்க எல்லாரையும் தனக்கு எதிரியா இருக்கக்கூடியவங்க எல்லாரையும் கொண்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போஸ் பண்ணக்கூடியவங்களே யாரும் இல்லைன்னா அவன் தான் வின்னர். அப்படி தன்னை நினைச்சுக்கிறான். எல்லாவற்றின் இறைவனை நான் தான், நானே அனுபவிப்பாளன். சோ எல்லாருக்கும் காட் ஹெட் மாதிரி தான் இருப்போம்னு நினைச்சுக்கிறான். அப்புறம் எல்லாத்தையும் நானே தான் என்ஜாய் பண்ண போறேன்னு நினைச்சுக்கிறான். நானே பக்குவமானவனும் பலமுடையவனும் மகிழ்ச்சியானவனும் ஆவேன். இறைவனோட குவாலிட்டிஸ் எல்லாம் இவன் தன்னோட குவாலிட்டிஸ் சொல்லிக்கிறான் பாருங்க. செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே. ஆமா, பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாருக்கு பின்னாடி நிறைய பேர் நிப்பாங்க அப்படின்னா கௌரவாஸ் தான் 100 பேர் பிறந்தாங்க, பாண்டவர் 5 பேர் தான் பிறந்தாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அதாவது நல்லவர்கள் எப்படி இருக்கும், ரொம்ப கம்மியான கும்பல் தான் இருப்பாங்க. ஆனா வந்து இந்த மாதிரி தீய ஒழுக்கம் உள்ளவர்களோ அசுர இயல்பு உடையவர்களோ எப்படி இருப்பாங்க, கூட்டமா தான் இருப்பாங்க. ஒருத்தவங்க பின்னாடியும் அவ்வளவு பேர் ஃபாலோவர்ஸ் இருந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட இருந்து ஏதாவது நமக்கு கிடைக்காதான்னு ஒரு அந்த மாதிரி ஒரு வருமானத்துக்காக அவங்க பின்னாடி போறதுதான். சோ செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே. என்னை போன்று சக்தி உடையவன். ஏன்னா எல்லாரையும் டிமாலிஷ் பண்ணியாச்சு, எல்லாரையும் கொண்டுடுறாங்க. சோ நான் தான் சக்தி உடையவன், நானே தான் என்ஜாய் பண்றவன், வேறு யாரும் இல்லை. நான் என்னென்னலாம் பண்ணுவேன், யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன். இவ்விதமாக இத்தகு மக்கள் அறியாமையினால் மயக்கப்பட்டுள்ளனர். இதெல்லாம் வந்து டிமோனிக் நேச்சர் உள்ளவங்களை பத்தி அர்ஜுனனுக்கு பகவான் சொல்றாங்க. யாகங்கள் செய்ய நம்ம வந்து யாகங்கள் அவங்க செய்யறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பிராமணர்களுக்கும் அவங்க அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. ஓகேவா? ஆனா எதுக்காக, அந்த பிராமின்ஸ் போய் இதை வாங்குறாங்கல்ல அவங்கள்ட்ட, அவங்க போய் இன்னொரு இடத்துல நான் அங்க போனேன், எனக்கு அந்த ராஜா அவ்வளவு பொருள் கொடுத்தாரு அப்படின்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன ஆகும், இவரை பத்தின அந்த கௌரவம் அங்க உயரும். ஓகேவா? அதாவது பப்ளிசிட்டிக்காக பண்றதுதான். தானங்கள் கொடுக்கறது எதுக்காக அப்படின்னா பப்ளிசிட்டிக்காக கொடுக்கறதுதான். சோ இதெல்லாம் யாரு, நல்லவர்கள் யாரும் இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. இந்த கை கொடுக்கறது இந்த கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? பட் இவங்க எல்லாம் கொடுக்குற தானமோ இவங்க எல்லாம் பண்ற யாகமோ எப்படி இருக்கும் அப்படின்னா தன்னை பத்தி மத்தவங்க புகழணுங்கிறதுக்காக. இது வந்து இதுவே மிகப்பெரிய அறியாமை. இந்த அறியாமைனால அவங்க மயக்கத்துல இருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஒரு நிமிஷம் அந்த பழைய ஸ்லைடுக்கு போயிருங்க மாதாஜி, இதுக்கு முன்னாடி உள்ளது. சரி மாதாஜி, எனக்கு புரிஞ்சிச்சு. இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பமுற்று மோகத்தின் வலையினால் சூழப்பட்ட அவர்கள் புலனின்பத்தில் பலமான பற்றுடையவர்களாகி நரகத்தில் வீழ்ச்சியுறுகின்றனர். இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பமுற்று மோகத்தின் வலையினால் சூழப்பட்ட அவர்கள் புலனின்பத்தில் பலமான பற்றுடையவர்களாகி நரகத்தில் வீழ்ச்சியுறுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா.
மோகஜால சமாவிரத்தான்னு இருக்கு பாருங்க ஸ்லோகத்துல. மோகஜால சமாவிரத்தான மோகத்தின் வலை, அதான் அறியாமை வலை. ஓகேவா? அது வந்து வேற ஒண்ணும் கிடையாது. மோக வலைன்னா என்ன அப்படின்னா அறியாமையின் வலை. அறியாமையின் வலையில வந்து மாட்டிக்கிட்ட பெஸ்ட் எக்ஸாம்பிள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ராவணனை சொல்லலாம். ஓகேவா? கவலைகளால் அநேக கவலைகளால் குழப்பம் போது இந்த மாதிரி ஒரு அறியாமன் வலையில சுழப்பட்டவர்கள் புலனின்பத்தில் பலமான பற்றுடையவர்களாகி நரகத்தில் வீழ்ச்சியுடைகின்றனர். இவங்க என்ன இப்ப ராவணன் எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ராவணன் வந்து மிகச்சிறந்த சிவபக்தன் தான். அவன் இவ்வளவோ நல்ல விஷயங்களும் அவன் பண்ணியிருக்கான். அவனோட ராஜ்யத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் அவன் நல்ல விதமா தான் ஆண்டுட்டு வந்தான். யாரையும் எந்த விதமான துன்பமும் அவன் படுத்தல. பட் அவன் செய்த தவறு என்ன அப்படின்னா, ராமனோட மனைவின்னு தெரிஞ்சும் போய் கடத்தின்னு வந்தது. ஓகேவா? வெற்றுன்னு கூட பிறந்த தம்பி விபீஷணனே சொன்னாலும் கூட என்ன பண்ணல, தன்கிட்ட இருக்கிற அந்த சுய கௌரவம், தன்னை பத்தின கர்வம், நான் தான் பலசாலி, என்னை எதிர்த்து ஒரு மானிடனால என்ன பண்ணிட முடியும் அப்படிங்கிற அந்த எண்ணம் என்னாச்சு, அந்த சீதை மேல இருந்த ஆசை, முக்கியமானது லஸ்ட், அந்த ஆசை. அதனால இந்த ஆசைதான் புலனின்பம்ங்கிறது. அந்த சீதை மேல அவனுக்கு பற்று ஜாஸ்தி ஆயிடுச்சு. என்ன பண்றானா, நீ ஒத்துக்கோ இல்லாட்டி நான் உன்னை சமைச்சு சாப்பிட்டுருவேங்கண்ணா. எப்படி இருக்கு பாருங்க. சோ அந்த மாதிரி அவ்வளவு ஒரு அசுரகுணம் உடையவனோட எண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா நரகத்துக்கு தான் போறாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது படிங்க மாதாஜி. செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு தன்னில் திருப்தியுற்று எப்போதும் திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எந்த சட்டதிட்டத்தையும் பின்பற்றாமல் பெயரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கின்றனர். சில நேரங்களில் இவங்க யாகம் செய்யறாங்க, அது பெரிய கர்வத்தோட செய்யறாங்க. செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு தன்னில் திருப்தியுற்று எப்போதும் திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எந்த சட்டதிட்டத்தையும் பின்பற்றாமல் பெயரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப பெயரளவில் ஒரு கர்வத்தோட யாகங்களை செய்யறாங்க அப்படிங்கும் போது நமக்கு வந்து ஒரு தக்ஷ யாகம், அந்த பேர் உங்களுக்கு கிராஸ் பண்ணிருப்பீங்க, தக்ஷனோட யாகம். இந்த இடத்துல நம்ம எக்ஸாம்பிள் வைக்கலாம். செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு, அவங்கிட்ட அவ்வளவு செல்வம் இருந்தது, ரொம்ப பெரிய பணக்காரன், மிகப்பெரிய ராஜா. பொய் கௌரவம் உண்டு, தான் தான் ரொம்ப மிக சிறந்தவன், தன்னோட மாப்பிள்ளைய வந்து கூப்பிடக்கூடாது. ஓகேவா? சிவபெருமான் அவங்கள கூப்பிடக்கூடாது. ஏன்னா சிவபெருமானை விட தான் மிக சக்தி வாய்ந்தவன். இப்ப செய்யக்கூடிய அந்த யாகத்தோட பலன் வந்து இன்னும் நம்மளோட சக்தி வந்து டபுள் பண்ண போகுது அப்படிங்கிற ஒரு கௌரவம், அந்த மாதிரி ஒரு எண்ணம் அவங்ககிட்ட இருந்தது. அது ஒரிஜினலா அது அப்படின்னா அது பொய் தான். சோ பொய் கௌரவத்துல மயக்கப்பட்டு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவ்வளவு பேர் சொல்லியும் கேட்காம சிவபெருமான அழைக்கவே இல்லை. ஓகேவா? அப்படி வந்த இடத்துல தன்னோட பெண்ணையும் சேர்த்து அவமானப்படுத்தினான். என்ன ஆச்சு? அவனோட யாகம் நிறைவு பெற்றுதா? இல்ல அவன் தான் நல்லா இருந்தானா? சோ ஒரு அசுரன் அசுர குணங்களோட அவன் இருந்தான். அந்த அசுர குணங்கள் அவனை எங்க கொண்டு போய் தள்ளினுச்சு? நீங்க கொஞ்சம் ரிலேட் பண்ணி பாருங்க இந்த கதையெல்லாம். தன்னில் திருப்தியுற்று எப்போதும் திமிருடன் விளங்க, தங்கிட்டதான் எல்லாம். தன்னில் திருப்தி விட்டுருன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, செல்ஃப் சாட்டிஸ்ஃபைடா இல்ல அவங்க. நான் தான் எல்லாரையும் விட பெருசு, என்கிட்ட இருக்கிறது தான் எல்லாரையும் விட அதிகமா இருக்கு. இதுதான் இது என்ன இந்த மாதிரி இருக்கிறது என்ன ஒரு நேச்சர் அப்படின்னா அந்த திமிர், அந்த ஆட்டிடியூடு, பேட் ஆட்டிடியூடு. அப்படி இருக்கிறவங்க சில சமயங்களில் எந்த சட்டத்திட்டையும் பின்பற்றாமல், என்ன சட்டத்திட்டம் அப்படின்னா, இப்போ ஒரு யாகம் வளர்க்கணும்னா இன்னாரெல்லாம் கூப்பிடணும், இவங்களெல்லாம் இந்தந்த பொசிஷன்ல நிறுத்தணும், இதெல்லாம் இருக்குல்ல. எல்லாத்துக்கும் ஒரு ரெகுலேஷன்ஸ்னு ஒரு சாஸ்திரம் சம்பிரதாயம்னு ஒண்ணு இருக்கும்ல, அதெல்லாம் ஃபாலோ பண்ணாதானே அது ஒரிஜினலா உண்மையான யாகம், அது முழுமை பெறும், அது நிறைவும் பெறும். அப்படி இல்லாம என்ன செய்யறாங்க, பேரளவில் நானும் செஞ்சேன். ஓகேவா? சில பேர் என்ன செய்வாங்க, ஒருத்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்த உண்டாகி இருப்பாங்க, அதுக்கு போட்டியா இன்னொருத்தவங்க ரொம்ப ஜஸ்ட் லைக் தட் அதை பண்ணிட்டு நானும் தான் பண்ணேன் அப்படிம்பாங்க. பட் எங்க பலன் ஜாஸ்தி இருக்கும்னா அந்த கஷ்டப்பட்டு ஒருத்தவங்க செஞ்சாங்க. உங்களுக்கு பூசலார் கதை ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு அவரு வந்து மனசுலயே கோயில் கட்டினாரு இல்ல, உங்களுக்கு அந்த கதையெல்லாம் தெரிஞ்சிருக்கும், நீங்க எல்லாம் சின்ன வயசுல பார்த்திருப்பீங்க அந்த கதையெல்லாம். ஒரு ராஜா தன்னோட பொருள் செலவு ஃபுல்லா செலவு பண்ணி கோயில் கட்டுறாங்க. அதுல பகவானை கொண்டுதான் நிறுத்துறதுக்கு ஒரு நாள் பாக்குறாங்க. அப்ப வந்து ராஜா அந்த ராஜாவோட கனவுல சிவபெருமான் வந்து சொல்றாரு, இல்ல இல்ல நீ பிக்ஸ் பண்ணிருக்க இதே டைம் இதே டேல எனக்கு வேற இடத்துல ஆவாகனம் இருக்கு, நான் அங்க போகணும், நீ டேட்டா மாத்து அப்படின்னு சொல்லி. என்னடா அப்படின்னா, யாரு அப்படின்னா, இல்ல இன்னொரு என்னோட பக்தன் வந்து ரொம்ப பெரிய கோவில் கட்டி இருக்கிறாங்க, ரொம்ப பெரிய பொருள் செலவுல கட்டி இருக்கிறாங்க,
அது அவ்வளவு பிரம்மாண்டமா அவ்வளவு நல்லா இருக்கு. எனக்கு அந்த டேட் அவங்க பிக்ஸ் பண்ணிருக்க அந்த டைம் அதே டேட் தான் நீ பிக்ஸ் பண்ணிருக்கிற. நான் அங்க போகணும்னு நான் மனசுல முடிவு எடுத்துட்டேன். ஸோ நான் அங்க போகணும். நீ இன்னொரு டேட் மாத்து அப்படின்னு. யார் அப்படி நமக்கு தெரியாம இன்னொருத்தவங்க கோயில் கட்டினாங்க அப்படின்னு பார்க்கும்போது பக்கத்து ஊர்ல தான் ஒரு பூசிலார் தான். அந்த ஊருக்கு வராங்க. வந்து அங்க அந்த மாதிரிலாம் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆன மாதிரியே எதுவுமே அந்த ராஜாவுக்கு தெரியவே இல்லை. என்னடா இது ரொம்ப பெரிய கோயில், அவ்வளவு பெரிய செலவு பண்ணி கட்டியிருக்காங்கன்னு பகவானே நமக்கு வந்து கனவுல சொன்னாங்க. பட் இங்க அந்த மாதிரி ஒரு கோயில் கட்டினதுக்காக ஒரு சின்ன செங்கல் கூட நவரவே இல்லை. என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த ஊர்ல போயிட்டு இருக்க மத்தவங்க எல்லாம் கூப்பிட்டு, இந்த ஊர்ல யாருப்பா பூசலாரு, அவர் என்னமோ கோயில் கட்டுறாராம்ல, எங்க அப்படின்னு கேட்டோன்னே, ஓ அவரா, அவர் வந்து எப்பவும் சிவபெருமான் மேல பக்தி வச்சுட்டு அவர் அப்படியே அங்கேயும் கோவில்லையும் மண்டபத்து வாசல்லையும் இப்படி உட்காந்துட்டு இருப்பாரு, சத்திரம் அப்படின்னு தான் இருப்பாரு. அவரு சொல்லுவாரு கோயில் கட்டணும்னு, ஆனா எங்க கட்டினார்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு ஊர் மக்கள் சொல்லிடுவாங்க. அப்புறம் போய் எங்கன்னு அவரை கண்டுபிடிச்சு அவரை மீட் பண்ணி அவரை கேட்டோன்னே, ஆக கட்டுன பூசலாருக்கு வந்து கனவுல வந்து சொல்லல பாருங்க பகவான். ஏன்னா அந்த ராஜாவும் என்ன அப்படின்னா தெய்வ நம்பிக்கையோட தான் கட்டணும். அதனாலதான் ராஜாவோட கனவுக்கு பகவான் வந்தாங்க. வந்து கேட்டோன்னே அப்ப ஆமா நான் கட்டியிருக்கேன். எங்க கட்டியிருக்கேன் அப்படின்னா மனசுலயே கட்டியிருக்கேன். அப்ப பகவான் எதுக்கு படுறாங்க பாருங்க. அதாவது அந்த இது பெயரளவிலான கர்வங்கள், பெயரளவிலான கர்வத்துடன் யாகங்களை செய்கிறார்களுக்கு தான் இந்த எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். பெயரளவுல இல்ல, மனசளவுல அவர் கோயில் கட்டினாரு. சோ பகவான் அங்க ஆகனானாங்க. ஓகேவா? சோ எது பெஸ்ட்ன்னு பாத்துக்கோங்க. இந்த ரெண்டு விஷயத்துல அந்த பொய் அகங்காரத்தோட, பொய் கர்வத்தோட, நிறைய பொருள் செலவோட, நான் தான் செஞ்சேங்கிற எண்ணத்தோட செய்யறது பெஸ்டா, இல்ல எதுவும் இல்லாம என்கிட்ட இருக்கிறது ஒரு சின்ன அகல் விளக்கு தான், அதுல ஒரு சொட்டு நெய் போட்டு நான் இல்ல ஒரு சொட்டு எண்ணெய் ஊத்தி நான் விளக்கு ஏத்துறேங்கிறது நல்லதா, எதனால பகவான் திருப்தி விடுவாங்க அப்படின்னு நம்ம ரெண்டுத்தையும் டிஃபரன்ஷியேட் பண்ணி பார்க்கணும். ஹரே கிருஷ்ணா. எஸ் 18 படிங்க. அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்கியுள்ள அசுரர்கள் தங்களது சொந்த உடல்களிலும் பிறருடைய உடல்களிலும் வீற்றுள்ள பரம புருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ. உண்மை மதம்ங்கிறது இங்க வேற எதுவும் இல்ல, சாஸ்திரம் தான், சனாதன தர்மம் தான். ஓகேவா? சாஸ்திரத்துக்கு உட்பட்ட சனாதன தர்மம் தான் உண்மை மதம். என்ன மாதாஜி மதம் எல்லாம் போட்டிருக்கலாம், கொஸ்டின் வர வேண்டாம். இது சாஸ்திரம் சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நம்மளுடைய சனாதன தர்மம் தான் இது. சோ என்ன சொல்லியிருக்காங்க, பரமபுருஷ பகவானை வந்து திருப்திப்படுத்தணும். ஓகேவா? ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அவங்களோட குணங்களை மேல திருப்பி சொல்லியிருக்காங்க பாருங்க. அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்குள்ள அசுரர்கள் தங்களது சொந்த உடல்களிலும் பிறர்களுடைய உடல்களிலும் வீற்றுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர். அப்ப சாஸ்திரங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கு, பகவான் வந்து எல்லா இடத்துலயும் உரையிறாங்கன்னு. அப்ப என்ன எல்லா இடத்துலயும் ஒருத்தவனால எப்படி இருக்க முடியும்? நம்ம இவ்வளவு சம்பாதிச்சிட்டோம், இவ்வளவு பெரிய பலசாலியா இருக்கோம், இவ்வளவு பெரிய வெற்றி கொண்டிருக்கோம், நம்மளால நம்ம இந்த ஒரு இடத்துலதான் இருக்க முடியுது, பகவான வந்து எல்லா இடத்துல இருக்கிறாங்கன்னு சொல்றாங்களே, எப்படி பாசிபிள் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல விதமா யோசிக்கல. என்ன செய்யறாங்க, பகவான் மேல பொறாமை கொண்டுடுறாங்க. பொறாமை கொள்றது மூலமா என்ன ஆகுது, இந்த சாஸ்திர விதிகளை மீறாங்க, மீறி நடக்கிறாங்க. என்ன பண்றாங்க, அடுத்தவங்களையும் கொள்றாங்க, தண்ணியும் தண்டிச்சுக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. ஏன்னா அந்த மாதிரி தன்னாலையும் அப்படி எக்ஸிபிட் பண்ணிக்க முடியுமான்னு பாக்குறதுக்காக அப்பயும் அசுரத்தனமா யாகம் வளர்க்கறது தான். எஸ் மாதாஜி, இதை படிங்க. பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகு கடைநிலை மனிதர்களை ஜடவாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பொறாமையுடன் யார் மேல பொறாமை, பகவான் மேல பொறாமை வச்சுட்டாங்க. கருணை இன்றி, ஆமா அவங்களுக்கு கருணை இல்லை. ஏன் கருணை இன்றி, அடுத்தவங்க எல்லாரையும் அவங்க கொல்றாங்க, அப்புறம் தன்னுடைய உடம்பே அவங்க ஹிம்சை பண்ணிக்கிறாங்க. அப்ப இவங்க என்னன்னு சொல்றாங்க பாருங்க பகவான், இத்தகு கடைநிலை மனிதர்கள் இருக்கிறதுலயே உடல்ல மனித உடல் எடுத்தாலும் கூட அந்த அசுரகுணத்தோட இருக்கவங்க வந்து கடைநிலை மனிதர்கள்னு சொல்றாங்க. அவங்க ஜடவாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகிறேன். அவங்களுக்கு பகவான் வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. அப்ப பகவான் கருணையற்றவரா மாதாஜி? கேள்வி வருதா, அவங்களுக்கு பர்மிஷன் கொடுக்குறாங்களே அப்படின்னா இல்ல. அவங்க இங்க இருக்கும்போது விரும்புறதே எதை விரும்புறாங்க, அவங்க இந்த மாதிரி தன்னோட அசோசியேஷன் எல்லாம் அசுரகுணங்களா நிறைஞ்சவங்களாதான் இருக்கணும்னு விரும்புறாங்க. அப்ப நீ அங்கே போயிருன்னு சொல்லிட்டு பகவான் அவங்க என்ன செஞ்சுறாங்க, அங்க தள்ளிடுறாங்க. பகவான் வந்து கருணை அற்றவர் கிடையாது, ரொம்ப ரொம்ப கருணை மிக்கவர். குருக்ஷேத்திர போர்க்களத்துல யாரெல்லாம் இறந்தாங்களோ, பாண்டவர்கள் சைடுன்னு இல்ல, கௌரவர் சைடுல யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க எல்லாருக்கும் பகவான் என்ன பண்ணாங்க, முக்தியை கொடுத்தாங்க. ஞாபகம் வச்சுக்கணும். சோ பகவான் வந்து மிகவும் கருணை வாய்ந்தவர். ஹரே கிருஷ்ணா. 20 படிங்க.
குந்தியின் மகனே, அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களின் மூழ்கின்றனர். ஹரே கிருஷ்ணா. இது இப்ப உங்களை படிச்சோடனே புரிஞ்சிருக்கும். அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகைய, ஏன்னா கொண்டு போய் அசுர உலகத்துல தள்ளுறாங்கன்னு போன ஸ்லோகால சொல்லியாச்சு. அங்க போயிட்டு அவங்க என்ன செய்யறாங்க, மறுபடியும் ஏன்னா அவங்களுக்கு என்ன இல்ல, அந்த செல்ஃப் சாட்டிஸ்பாக்சன்ங்கிறதே வரமாட்டேங்குது, ஏக்கம் இருந்துகிட்டே இருக்குது. அதுக்காக கடுமையான உழைப்பு பண்ணிட்டே இருக்கிறாங்க. சோ மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. என்றுமே என்னை அடைய முடியாது. அவ்வளவு கீழே போயிட்டோம் அப்படின்னா நம்மளால பகவான் அடைய முடியுமா? படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்கின்றனர். அசுர குணம் எடுத்து ஒரு மனித உடல் தான் எடுத்தாங்கன்னா அவங்களோட செய்யக்கூடிய செயல்கள் இன்னும் கீழே இறங்கி இறங்கி போறதுல என்ன ஆகுது, அதுக்கு அடுத்தடுத்த உடம்பு அவங்க எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னா மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்கள், அந்த மாதிரியான உடம்ப அவங்க எடுக்கிற மாதிரி ஆயிடுது. ஓகேவா? ஏன்னா தானே எல்லாம் அப்படின்னு நம்புறாங்க அவங்க. ஆனா எந்த உடல்ல எப்ப நம்ம எடுக்கிறோம் அப்படிங்கிற உரிமை யாருக்கு இருக்கு அப்படின்னா பகவானுக்கு தான் இருக்குது. அவங்கதான் கொடுக்குறாங்க. சரியா? சோ நம்ம அதை எப்படி மாத்தி அமைச்சுக்கலாம், பகவான் கொடுக்குற அந்த உடலை நம்ம எப்படி மாத்தி நம்ம அமைச்சுக்கலாம் அப்படின்னா, இந்த உடலை எடுக்கும் போது நம்ம செய்யக்கூடிய செயல்களை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம், அடுத்த உடல் என்னங்கிறது நம்மளே நிர்ணயம் பண்ணிக்க முடியும். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. காமம், கோபம், பேராசை ஆகியவை நரகத்துக்கு கொண்டு செல்லும் 3 கதவுகளாகும். இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது என்னன்னா 3 gates to the hell. ஓகேவா? அந்த டாக் சொன்னோம்ல, DOG, அந்த G என்ன அப்படின்னா gates to the hell, நரகத்தின் வாசல்கள். நரகத்துக்கான 3 வாசல்கள் என்ன அப்படின்னா காமம், கோபம், பேராசை. அது இங்கிலீஷ்ல எப்படி படிச்சிருப்பீங்க அப்படின்னா லஸ்ட், ஆங்கர், கிரீட். ஓகேவா? இதான் ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகள். இவை ஆத்மாவை அழிவுப்பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை திறக்க வேண்டும். இது என்ன பண்ணிடும், இந்த காமமோ கோபமோ பேராசையோ இந்த 3மே என்ன பண்ணிடும், இந்த ஆத்மாவை நிச்சயமா நம்மள கொண்டு போய் நரகத்துல தான் தள்ளிடும். ஓகேவா? அப்ப நம்ம என்ன செய்யணும், நல்ல குணங்கள், தெய்வீக குணங்களை நமக்குள்ள இன்கார்பரேட் பண்ணிக்கணும். இந்த காமம், கோபம், பேராசைங்கிற 3 அசுர குணங்களை நம்ம விட்டுறணும். சரியா? இந்த 3 குணங்கள் இருந்ததுனாலதான் துரியோதனுக்கு அழிவுங்கிறது கிடைச்சது. மதத்தி ஒரே ஒரு ஆளுக்குள்ளே 3 குணமுமா எப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். காமம் யார் மேல இருந்தது அப்படின்னா திரௌபதி மேல இருந்தது காமம் அவனுக்கு. கோபம் யார் மேல இருந்தது துரியோதனனுக்கு அப்படின்னா பாண்டவர்கள் 5 பேர்லயும் இருந்தது. பேராசை எங்க இருந்தது அப்படின்னா அந்த ராஜ்யத்தை தானே ஆளணும். ஓகேவா? சோ இந்த 3மே துரியோதனுக்கு இருந்தது. துரியோதன முடிவு என்ன, அழிவு. ஓகேவா? அதனால இந்த 3 குணங்களும் நம்ம என்ன பண்ணிடணும், விட்டுறணும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. குந்தியின் மகனே, நரகத்தில் இந்த 3 கதவுகளில் தப்பிய மனிதன் தன்னுணர்விற்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இந்த 3 கதவுகளில் இருந்து தப்புறோம் அப்படின்னா என்ன அர்த்தம், அந்த 3 குணங்களை நம்ம விட்டுடுறோம்னு அர்த்தம். காமம், அப்புறம் கோபம், அப்புறம் ஆசை. ஓகேவா? இந்த 3த்தையும் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னாலே என்ன ஆயிடுறோம், நல்ல குணங்களை நம்ம இன்கார்பரேட் பண்ணிடுறோம்னு அர்த்தம். அப்ப அந்த ஆத்மா தப்பிச்சிருது, நரகத்துல இருந்து தப்பிச்சிருது. நரகத்துல தப்பிச்சதுன்னா அது எங்க போகும், சொர்க்கத்துக்கு போகும். சொர்க்கம்ங்கிறது என்ன இங்க அப்படின்னா பகவானுடைய இருப்பிடம் தான். தன்னுணர்விற்கு அனுகூலமான செயல்களை செய்து, ஓகேவா, நம்மள செல்ஃப் ரியலைசேஷன் பண்ணிக்கிட்டு பகவானை பத்தின எண்ணங்களை வளர்த்துக்கிறதுக்கான ஒரு செயலாம படிப்படியா செஞ்சு எங்க போறாங்க, பகவானோட இருப்பிடத்துக்கு போறாங்க. ஹரே கிருஷ்ணா. 23 படிங்க. சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பரம இலக்குங்கிறது பகவானோட இருப்பிடம். அது யாரால அடைய முடியாது அப்படின்னா சாஸ்திர விதங்களை புறக்கணித்து போறவங்களுக்கு. ஃபர்ஸ்டே சொன்னோம்ல, யாரெல்லாம் ஃபாலோவர்ஸ் யாரெல்லாம் நான் ஃபாலோவர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா சாஸ்திர விதிகளை யாரு ஃபாலோ பண்றாங்களோ அவங்க தெய்வ குணங்கள் படைத்தவங்களா இருப்பாங்க. சாஸ்திர விதிகளை ஃபாலோ பண்ணாதவங்க யாரு அப்படின்னா அவங்க அசுர குணங்கள்ல ஊறி போனவங்களா இருப்பாங்க. சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன். மனம் போன போக்குக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் ஒண்ணு சொன்னேன் இல்ல, மதம் பிடித்த யானை. ஓகேவா? மதம்ங்கிறது என்ன அப்படின்னா இந்த 6 விதமான தீய குணங்கள் தான். அசுர குணங்கள் 6ம் தான் என்ன அப்படின்னா
ஒரு லிவிங் என்டிட்டிக்கு கிடைச்ச மதம்னு அர்த்தம். ஓகேவா? ஒரு யானைக்கு மதம் பிடிக்கிற மாதிரி ஒரு உயிர்வாழிக்கு இந்த 6 தீய குணங்களும் கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மதம் பிடித்த யானை எப்படி எல்லாத்தையும் அழிச்சு தானும் அழியுமோ அந்த மாதிரி இந்த உயிர்வாழியானவன் தன்னை சுத்தி இருக்கவங்களையும் அழிச்சு தானும் பாழ்நரக குழிக்கு அழிந்து போவான். சோ அவனுக்கு என்ன கிடைக்காது? ஒரு பக்குவமோ பரமசுகமோ பகவானோட இருப்பிடமோ அவனுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஹரே கிருஷ்ணா. 24 படிங்க மாதாஜி. எது கடமை என்றும் எது கடமை அல்ல என்றும் சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகு சட்ட திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எது கடமை என்றும் எது கடமை அல்ல என்றும் சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. எதுவுமே நம்ம படிச்சோம் அப்படின்னா அந்த விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதுவே இல்லைன்னு சொல்றானாச்சு. அசுரகுணம் உள்ளவங்க வந்து சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது போய் ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ போய் அவங்கள்ட்ட சொன்னோம்னா அவன் ஒத்துப்பானா? ஓகேவா? இந்த மது சூது மீட் ஈட்டிங் இதெல்லாம் வந்து வேண்டாம் விட்டுருங்க அப்படின்ட்டு எல்லாம் வந்து இருக்கக்கூடாது. ஏன்னா அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா கலிபுருஷன் இருக்கிற இடம். அப்ப நம்மளே என்ன செய்யறோம்? நம்மளே சொந்த காசுல நம்மளை வந்து கஷ்டப்படுத்திக்கிறோம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஆயிடும் அப்படின்னு சொன்னோம்னா அவங்க கேட்கறவங்களா? சாஸ்திர விதிகள் எல்லாத்தையும் புறந்தள்ளுறவங்களா இருப்பாங்க. ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் அதெல்லாம் எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாதுன்னு சொல்றவங்களா இருப்பாங்க. ஓகேவா? அப்ப அவங்களுக்கு என்ன தெரியாது? இதெல்லாம் விதிக்கப்பட்ட கடமை, இதை நம்ம செஞ்சாகணும், இதெல்லாம் கடமை கிடையாது, இதை நிறுத்தணும் அப்படிங்கறதுல விஷயத்தெல்லாம் அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. அப்படி புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அவங்க என்ன ஆவாங்க? படிப்படியாக ஏற்றம் பெற்று இத்தகைய சட்டத்திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட்டான் அப்படின்னா பகவானுடைய இருப்பிடத்தை அவன் போய் சேருவான். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. இது நம்ம அத்தியாயம் முடிஞ்சிருச்சு. இதோட ரொம்ப சின்ன சாப்டர் தான், மொத்தமே இவ்வளவு 25 ஸ்லோகாஸ் தான் இதுல இருக்குது. இதுல நம்ம ஒன்னே ஒன்னு விஷயம் இதுல புரிஞ்சுக்கணும். இது வந்து நம்ம இப்ப இருக்கிறது கலியுகம். ஓகேவா? இந்த கலியுகத்துல வந்து இந்த தெய்வகுணம் அசுரகுணம் வந்து எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரே ஆளுகிட்ட இருக்கு. ஒரு உயிர்வாழின்னு எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள்ட்ட மட்டுமே என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அசுரகுணமும் இருக்கும், தெய்வீக குணங்களும் இருக்கும். டிவைன் அண்ட் டெமானிக் 2 நேச்சரும் கலந்துதான் இங்க இருக்கக்கூடிய உயிர்வாழியானவன் இருப்பான் இந்த கலியுகத்துல. இது சத்தியுகம் கிருத்தயுகம் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், சத்தியுகம் சொல்லுவோம்ல, சத்தியுகம் அது கிருத்தயுகம். சத்தியுகத்துல வந்து டீமன்ஸ் எல்லாம் ஒரு லோகத்துல இருப்பாங்க, டிவைன் நேச்சர் உள்ளவங்க எல்லாம் ஒரு ஆன்மீக உலகத்துல இருப்பாங்க. தேவலோகம் எடுத்து அந்த தேவலோகத்துல தேவர்கள் எல்லாம் இருப்பாங்க. அசுர உலகத்துலதான் யார் இருப்பாங்க அப்படின்னா அந்த டீமன்ஸ் எல்லாம் இருப்பாங்க. சரியா? அந்த மாதிரி லோகமே மாறி இருந்தது சத்தியயுகத்துல. அடுத்து திரேதாயுகம் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2 கண்ட்ரில தான் இருப்பாங்க. சரியா? ராமன் இருந்தது ஒரு இடம், ராவணன் இருந்தது இலங்கை. ஓகேவா? சோ வேற வேற கண்ட்ரில இங்கெல்லாம் டிவைன் பீப்புள் இருந்தாங்க, இங்கெல்லாம் டிமானிக் பீப்புள் இருந்தாங்க. அதாவது தெய்வ இயல்புடையவர்கள் எல்லாம் ஒரு கண்ட்ரிலையும் அசுர இயல்புடையவர்கள் ஒரு கண்ட்ரி, அந்த மாதிரி இடம் பிரிஞ்சிருந்தாங்க. இதுவே துவாபர யுகம் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணரோட கிருஷ்ணர் டைம் பீரியட்ல பாத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குடும்பத்துக்குள்ளேயே பாண்டுவோட புத்திரர்கள் எல்லாம் தெய்வ குணங்கள் உடையவங்களா இருந்தாங்க. திருதராஷ்டிரன் அவனோட புத்திரர்கள் எல்லாம் வந்து அசுரகுணம் வாய்ந்தவங்களா இருந்தாங்க. ஸோ ஒரு குடும்பத்துக்குள்ளேயே அசுரர்கள் நல்லோர்கள். இப்ப கலியுகத்துல பார்த்தோம் அப்படின்னா, இப்ப நான் இருக்கேன்னா எனக்குள்ளேயே என்ன இருக்கு? தெய்வீக குணமும் இருக்கும், அசுர குணமும் இருக்கும். ஓகேவா? அது அப்பப்ப வெளிப்படும். நம்ம எப்ப எதை வெளிப்படுத்துறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன செய்வோம், நம்மளோட செயல்பாடுகள் இருக்கும். என்ன பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு அது தெரியும், அந்த டிஃபரன்ஸ் தெரியும்னு வச்சுக்கோங்க. சோ நம்ம என்ன பண்ணக்கூடாது? சாஸ்திர விதிகளை மீறக்கூடாது. ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் என்னதுதான் சொல்லியிருக்கு அப்படின்னா நம்ம மீறக்கூடாது. அப்படி ஏன் மாத்தாச்சு நம்ம மீறுறோம்? ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸோ இல்லாட்டி சாஸ்திரங்களை விதி, இந்த 4 தானே ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் நிறைய இருக்குது. நம்ம எக்ஸாம்பிளுக்கு இந்த 4 சொல்லிட்டு இருக்கிறோம். இது ஏன் நம்ம வந்து இத ஃபுல்லா இதை எடுத்துக்காம சம்டைம்ஸ் அந்த மாதிரி மீறி போறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இது கலியுகம் சொன்னமா. இந்த கலியுகத்துல வந்து நம்ம உயிர்வாழியா இருக்கக்கூடியவனுக்கு வந்து 4 விதமான குறைபாடுகள் இருக்கு. அந்த 4 விதமான குறைபாடுகள் இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி நடக்குது. என்ன குறைபாடுன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இதுல 4 டிஃபெக்ட்ஸ் ஆஃப் லிவிங் என்டிட்டி. ஒண்ணு என்ன அப்படின்னா ஒரு குறையுடைய புலன்கள். நமக்கு வந்து ஒரு கிளாஸ்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், என்னால இங்கேன்னு ஒரு 10 மீட்டர் தூரத்துக்கு தான் பார்க்க முடியும் அப்படின்னா பகவானால ஒரு லோகத்துல இருந்து இன்னொரு லோகத்துக்கு பார்க்க முடியும். என்னால இங்க இருந்து கொஞ்சம் தூரம் ஒரு 1 கிலோமீட்டர் நடக்க முடியும் ஃபாஸ்டா அப்படின்னு பகவானோட லோக சஞ்சாரங்கள் பண்ண முடியும். ஓகேவா? சோ நம்மள்ட்ட இருக்க புலன்கள் எல்லாம் என்ன அப்படின்னா குறையுடைய புலன்கள்.
அடுத்தது நமக்கு நேச்சுரலாவே நமக்கு ஒரு குணம் இருக்கு, என்ன அப்படின்னா ஏமாற்றும் குணம் நம்மள்ட்ட உண்டு. ஓகேவா? இது நடந்திருக்காது, நடந்துருச்சுன்னு சொல்லுவோம். இன்னும் நடக்கதானே போகுது, இப்பயே சொல்லி வச்சிருவோம் அப்படின்னு. ஓகேவா? இந்த மாதிரி அடுத்தவங்க இருந்து கொஞ்சம் இந்த சீட் பண்ற ஒரு விஷயங்கிறது நம்மள்ட்ட இருக்குது. இன்னொன்னு என்ன அப்படின்னா தவறு செய்வோம். எப்பவுமே நம்ம கரெக்டா இருப்போமா? தவறுங்கிறது எப்பவுமே நடக்கும். அதுக்கு நம்ம ஒரு ப்ராவர்பு சொல்லிப்போம், எர்ர் இஸ் ஹியூமன். ஓகேவா? தவறுகள் இல்லாம நம்மளால வாழவே முடியாது. அப்புறம் மிஸ்டேக்ஸ் மேக்ஸ் எ மேன் பெர்ஃபெக்ட் இதெல்லாம் சொல்லுவோம். ஓகேவா? நிறைய மிஸ்டேக் பண்ணி தான் நம்ம என்ன செய்வோம், அதுல இருக்க எரர் எல்லாத்தையும் சரி பண்ணி ஒரு நல்லவனா ஆகும், ஒரு நல்ல விஷயத்த நம்மளால அவுட்புட்டா கொடுக்க முடியும் அப்படின்னு. அப்புறம் மாயை கிட்ட வசப்படுறது. அதாவது அது ஒண்ணு இருக்காது, ஆனாலும் நம்ம என்ன செய்வோம், அது இருக்கு அப்படிங்கிற எண்ணத்துல இருப்போம், அது மேல ஆசைப்படுவோம். ஓகேவா? இந்த மாதிரியான டிஃபெக்ட்ஸ் எல்லாம் இருக்கிறதுனாலதான் என்ன ஆகுது அப்படின்னா ஒரு ஜீவராசியானவன் தெய்வீக குணங்களையும் சரி அசுர குணங்களையும் சரி மாத்தி மாத்தி அவன் காமிச்சுக்கிட்டு இருக்கிறான். ஓகேவா? பட் நமக்கு என்ன கிடைச்சிருச்சு அப்படின்னா பகவத்கீதை கிடைச்சிருச்சு. பகவான் அர்ஜுனனுக்கு சொன்ன அத்தனை அறிவுரைகளும் யாருக்கு? நமக்கு தான். ஓகேவா? சோ நம்மளால இப்ப என்ன பண்ண முடியும், எது கரெக்ட், எது சரி, எது சாஸ்திரங்களை சொல்லப்பட்டது, எது ஃபாலோ பண்ணணும், எது அன்ஃபாலோ பண்ணணும், இதெல்லாம் நமக்கு டிஃபரன்ஷியேட் பண்ணி பார்க்க தெரியும். சோ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா டிவைன் நேச்சர் மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு அந்த 3 கேட்ஸ் த ஹில் இருக்கு பாத்தீங்களா, அந்த பக்கம் நம்ம திரும்பியே பார்க்க வேண்டாம், பகவானோட இருப்பிடத்துக்கு ஸ்ட்ரெயிட்டா போயிடலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதருபஸ்ய கிருபா சிந்துபியே வச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா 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 ஹரே ஹரே. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. தேங்க்யூ டிவோட்டீஸ், தேங்க்யூ ஆல். எது டவுட் இருந்தா கேளுங்க, லைவ் க்ளோஸ் பண்ணிடுறேன்.